பிரபுஜி இருக்காங்க. உங்களுக்கு. அதுக்கப்புறம் வந்து ஸ்வர்ணலதா மாதாஜி, கைல்விழி மாதாஜி இருக்காங்க. ஹோஸ்ட் அண்ட் அட்மின். சரிங்களா? ஃபெசிலிட்டேட்டர். கைல்விழி மாதாஜி வந்து ஃபெசிலிட்டேட்டரா இருக்காங்க. உங்களுக்கு வந்து எதுவும் கோர்ஸில் டவுட்ஸ் இருக்கு, இல்ல வேற எதுவும் கொஷின்ஸ் ஏதாவது இருக்கு, ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நீங்க வந்து இவங்க 3 பேர்ல யாரையும் நீங்க கான்டாக்ட் பண்ணலாம். ஃபார் எக்ஸாம்பிள், இப்ப வந்து நீங்க வந்து 9 பிஎம்க்கு என்ரோல் பண்ணியிருக்கீங்க. பட் ஆனா ஏதோ ஒரு நாளு உங்களுக்கு ஒரு வேலையா இருக்கீங்க. உங்களால 9 பிஎம் வந்து அட்டெண்ட் பண்ண முடியல. அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதே மாரி கிளாஸஸ் வந்து உங்களுக்கு மார்னிங் 6 ஏஎம் அப்புறம் வந்து ஏதாவது இருக்கு, ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நீங்க வந்து மார்னிங் 6 ஏஎம் அதுக்கப்புறம் வந்து 3 பிஎம் கிளாஸ் இருக்கு. அதுல நீங்க வந்து லாகின் பண்ணிக்கலாம். இப்ப அதுக்கு வேணும் அப்படின்னா, நீங்க வந்து விஷ்ணு பிரபு, அப்புறம் வந்து கைல்விழி யாரும் அன்மியூட் பண்ணாதீங்க. சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. ஓகே. ஆம். ஸோ உங்களுக்கு வந்து காலையில 6 ஏஎம் அதுக்கப்புறம் வந்து 3 பிஎம் அப்புறம் 7 பிஎம் 9 பிஎம் இந்த மாதிரி 4 கிளாஸஸ் வந்து ரன் ஆகுது ஒரே நேரத்தில். ஸோ இப்போ உங்களுக்கு எதாவது 9 பிஎம்ல இப்போ உங்களுக்கு ஒரு நாள் அட்டன் பண்ண முடியல, வேறு ஏதோ ஒரு வேலையாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இப்போ ஹோஸ்ட் இருக்காங்க இல்லைங்களா, விஷ்ணு பிரபு, அப்புறம் வந்துட்டு ஸ்வர்ணலதா மாதாஜி, அப்புறம் கைல்விழி மாதாஜி அவங்க ஃபெசிலிட்டேட்டர், அவங்ககிட்டலாம் நீங்கள் யார்கிட்டயாவது காண்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்து கேட்கலாம். அப்போ உங்களுக்கு மார்னிங் பேட்சோட இல்லைன்னா ஆஃப்டர்நூன் பேட்சோட செஷனோட லிங்க் கூட அவங்க உங்களுக்கு ஷேர் பண்ணுவாங்க. சரிங்களா? ஸோ அது மாதிரி இப்போ உங்களுக்கு புக் வேணும், பகவத்கீதை புக் வேணும், சாண்டிங் பேக் சாண்டிங் பீட்ஸ் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் வந்து இவங்களை யாரையாவது நீங்கள் காண்டாக்ட் பண்ணினா அவங்க உங்களுக்கு அழகாக கைட் பண்ணுவாங்க. இது மாதிரி ஏதாவது ஒரு கொஷின், ஏதாவது ஒரு சேலஞ்சஸ் இருக்குது உங்களுக்கு கோர்ஸில் அப்படின்னாலும் நீங்கள் வந்து நல்லபடியாக அவங்கக்கிட்ட கேட்கலாம். சரிங்களா? இல்லைன்னா கிளாஸ்லையும் கேட்கலாம். ஆம், நம்ம கிளாஸ்லேயும் நீங்கள் உங்களோட சேலஞ்சஸ் என்னன்றதை சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம பார்க்கலாம். சரிங்களா? ஸோ இதுதான் வந்து இன்னைக்கு ஒரு இன்ட்ரோவாக நம்ம பார்க்குறோம். நம்ம அப்படியே நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம் கிளாஸை. ஒரு நிமிஷம். கோபால் கிருஷ்ணன் பிரபுஜி, மியூட் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு தடவையும் நாங்கள் வந்து உங்களை மியூட் பண்ணுறோம், நீங்கள் அன்மியூட் பண்ணிடுறீங்க. பின்னாடி இருந்து வாய்ஸ் வருது. ஸோ அதனால மியூட் பண்ணிக்கோங்க. ஹரே கிருஷ்ணா. பேசும்போது மட்டும் அன்மியூட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. ஓகே. இது ஒரு சின்ன ஒரு இன்ட்ரடக்ஷன் நம்ம பார்ப்போம். இந்த 18 டேஸ் கோர்ஸ் வந்து ஒரு நாளைக்கு 1 ஹவர் கிளாஸ் இருக்கும். 1 ஹவர்னா கரெக்டாக 1 ஹவர் நம்ம முடிப்போமான்னா இல்லை. சரிங்களா? சமயத்தில் கொஞ்சம் ஒரு 5 to 10 மினிட்ஸ் அதிகமாகும். ஏன்னா இன்றைக்கி நம்ம கூட இன்ட்ரடக்ஷன் பார்க்க போகிறோம். அதில் ஒரு 5 மினிட்ஸ் ஆகும் அதிகம். 5 to 10 மினிட்ஸு. அப்புறம் ஒரு ஒரு நாளைக்கும் ஒரு ஒரு சாப்டர் நம்ம கம்ப்ளீட் பண்ணுவோம். அந்த ஒரு ஒரு சாப்டர்லையும் வந்துட்டு என்னென்ன இம்பார்ட்டன்ட் இது ஃப்ளோ இருக்கும். சரிங்களா? ஒரு ஓவர்வியூ மாதிரி நம்ம பார்ப்போம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் நம்மளோட கிரந்தம் எல்லாமே எப்படின்னா உரையாடலில் இருக்கும். சரிங்களா? அர்ஜுனன் கொஷின் கேட்பாங்க, பகவான் வந்து உபதேசம் கொடுப்பாங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ஸோ அந்த வகையில் உரையாடல் மாதிரி இருக்கனால அந்த உரையாடலில் ஒரு ஃப்ளோ, இதுதான் இதுதான் சாராம்சம் அப்படின்ற மாதிரியான ஸ்லோகங்களோட நம்ம வந்து ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு சாப்டர் நம்ம பார்ப்போம். உங்களுக்கு ஏதாவது கொஷின்ஸ் டவுட்ஸ் இருந்ததுன்னா ஆஃப்டர் த கிளாஸ் நீங்கள் நல்லபடியாக கேட்கலாம். அப்புறம் குவிசஸ் இருக்குது, எல்லோரும் அவசியம் வந்து குவிஸ் அட்டன் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் அட்டண்டன்ஸ் கண்டிப்பாக வந்துட்டு மார்க் பண்ணுங்கள். சரிங்களா? அட்டண்டன்ஸும் மேண்டேட்ரி. அப்புறம் 1 ரவுண்ட் சாண்டிங்கும் பண்ணணும். இப்பயே இல்லை, கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். எல்லாருமே வந்து இப்போ 9 o'clock கிளாஸ் அப்படின்னா நீங்கள் 8:30க்கே லாகின் பண்ணிவிடுங்க. 1 ரவுண்ட் சாண்டிங்கு, அதுக்கப்புறம் வந்து ஒரு பஜன், அதுக்கப்புறம் ஒரு ஸ்லோகம். இதை நம்ம லேர்ன் பண்ணிவிட்டு அப்புறம் நம்ம கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணுவோம். சரி, இப்போ நம்ம பகவத்கீதை லேர்ன் பண்ணுறதுக்காக வந்திருக்கோம். யாரோட கைடன்ஸில் நம்ம பண்ண போகிறோம் அப்படின்லாம் நம்ம பார்க்கணும் இல்லையா? அப்போ அதில் என்ன பார்க்குறோம் அப்படின்னா, இங்கே வந்து வெஸ்ட் பெங்காலில் மாயாப்பூர் அப்படின்ற இடத்துல இஷ்கானோட பிரதான கோயில் இருக்குது. சரிங்களா? அதுதான் நம்ம இங்கே பார்க்குறது. இப்போ நம்ம நிறைய கோயிலுக்கெலாம் போவோம். சிவன் கோயிலுக்கு, அதுக்கப்புறம் வந்து பெருமாள் கோயிலுக்கு, பிள்ளையார் கோயிலுக்கு, துர்க்கை அம்மன் கோயிலுக்கு, அந்த மாதிரிலாம் நம்ம போவோம், முருகப்பெருமான் கோயிலுக்குன்னு. ஸோ அது மாதிரி நம்ம இஷ்கானுக்கு போனோம்னா அங்கே யார் இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே வந்து ராதாராணி அம்மாவும் கிருஷ்ணாவும் இருப்பாங்க. சரிங்களா? பிரதானமான டெய்டிஸ் வந்து இவங்க 2 பேர் தான். இவங்கள தான் நம்ம வழிபாடு பண்ணுறோம். இதை யார் உருவாக்குனாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
சும்மா ஒரு மேன்மேடா அப்படின்னா, அ அப்படி கிடையாது. பரம்பரையா வர்றது. அ இப்ப நம்ம வந்து தமிழ்நாட்டுல நம்ம பார்ப்போம். ஸ்ரீ சம்பிரதாயம் நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா? பெருமாள் கோயில்லாம் இப்ப ஸ்ரீரங்கம் அதெல்லாம் இருக்கு. ஸ்ரீ சம்பிரதாயம்னு சொல்லுவாங்க. ராமானுஜாச்சாரியாரோட வழிமுறையில ஃபாலோ பண்ணிட்டுருக்காங்கன்னு நம்ம பார்க்குறோம். அதேமாரி இஸ்கான் அப்படின்றது யாரோட அ எ அ அதோட பேஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, வெஸ்ட் பெங்கால்ல இருக்கிற வைஷ்ணவர்கள். எப்படி இப்ப நம்ம வந்து ஸ்ரீ சம்பிரதாயம் நம்ம சவுத் சைட்ல பார்க்குறோம் இல்லைங்களா? அது மாரி வெஸ்ட் பெங்கால்ல இருக்கிற வைஷ்ணவர்கள். அவங்க தான் வந்து பிரம்ம கௌடிய சம்பிரதாயம் அப்படின்னு சொல்லுவாங்க இத. அதில வந்து பிரபுபாத்தா ஆச்சாரியர் அவங்களோட கைடன்ஸ்ல தான் நம்ம வந்துட்டு பகவத்கீதை, பாகவதம் இதெல்லாம் நம்ம லேர்ன் பண்றோம். சரிங்களா? கோயிலையும் இவங்க தான் உருவாக்கியிருக்காங்க. எல்லாமே இவங்களோட கைடன்ஸ்ல நம்ம பண்றது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, இஸ்கான் மேங்களூர். நம்ப இப்ப பகவத்கீதை எப்படி லேர்ன் பண்றோம் அப்படின்னா, மேங்களூர் இஸ்கான் மூலியமா நம்ம லேர்ன் பண்றோம். சரிங்களா? ஆ மேங்களூர் இஸ்கானோட வெப்சைட் இது. அ ராதாராணி அம்மாவும், கோவிந்தரும். சரிங்களா? இந்த வெப்சைட்ல போனாலும் நம்மளுக்கு நெறைய இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் கிடைக்கும். அதே மாதிரி குவிஸுக்கெல்லாமும் நீங்க வந்துட்டு அதில என்ரோல் பண்ற மாரி இருக்கும். அதுக்கப்புறம் யூடியூப் லிங்க் இருக்கு. இப்ப நம்ம கிளாஸ் கூட யூடியூப்ல உங்களுக்கு வரும். இது இல்லாம தினமும் காலையில மங்களாரத்திலிருந்து நைட்டு சந் இது சந்தியாரத்தி வரைக்கும் சரிங்களா? சயனாரத்தி வரைக்கும் உங்களுக்கு எல்லாமே யூடியூப்ல கிடைக்கும் அப்படின்றது தான். ஸோ அதனால சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆ நம்மளுக்கு வந்து காலையில மங்களாரத்தி பார்க்கறது அப்படின்றது ரொம்ப விசேஷம். சரிங்களா? 4:30 மணிக்கு. ம். ஆ இப்ப நம்ம கோயிலுக்கு போய் பார்க்கணும் அப்படின்னா சிரமம். ஏன்னா வந்து நம்ப குளிச்சுட்டு கிளம்பி போகணும், கோயிலுக்கு போகணும். அதுக்கப்புறம் அது பிரயர்த்தனம் நெறையா பண்ணணும் இல்லைங்களா? ஆனா, இப்ப நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னீங்கன்னா, நம்மளுக்கு நல்லபடியா Zoom லிங்க் எல்லாம் உங்களுக்கு வந்து குடுப்பாங்க அப்புறம் அப்புறம் மங்கள ஆரத்திக்கு. காலையில எந்திச்சோனே Zoomல லாகின் பண்ணீங்களா, அழகா கோயில்ல நடக்கிற மங்கள ஆரத்தி, அ அதுக்கப்புறம் வந்து மங்கள ஆரத்தின்றது பகவான வந்து விழிக்க வைக்கிற ஆரத்தி. அதுக்கப்புறம் துளசி ஆரத்தி, நரசிம்ம ஆரத்தி இதெல்லாமும் நீங்க பார்க்க முடியும். ஜபா செஷன் இருக்கும். சரிங்களா? சாண்டிங் செஷன் இருக்கும். அதில நீங்க ஜாயின் பண்ணி சாண்டிங் பண்ணலாம். ஸோ இந்த மாரி நெறைய ஆக்டிவிட்டீஸ் உங்களுக்கு அ அதாவது ஸ்பிரிச்சுவல் ஆக்டிவிட்டீஸ் நெறைய உங்களுக்கு உண்டு. அப்படின்றத நாங்க தெரிவிச்சுக்கிறோம். நீங்க எல்லாரும் இதில நல்லபடியா ஜாயின் பண்ணணும். ஜாயின் பண்ணி நல்லா யுட்டிலைஸ் பண்ணிக்கணும். தினம் காலையில எந்திச்சு பகவானோட ஆரத்தி பார்க்கறதுன்றது பெரிய பாக்கியம். சரிங்களா? அதுவும் எந்த பிரயத்தனமும் இல்ல. லாகின் பண்ணா போதும். அதுமாரி யூடியூப்லயும் உங்களுக்கு வந்து அது வந்து கிடைக்கும். இது இல்லாம பாகவதம், பகவத்கீதை கிளாஸஸ்லாமும் நெறைய உங்களுக்கு பிளென்டியா கிடைக்கும். ஸோ அதனால சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் Facebookலயும் பேஜ் இருக்கு. ராதா கோவிந்தா டெம்பிள் மேங்களூர்ன்னு போட்டிங்கன்னா கிடைக்கும். சரிங்களா? அப்புறம் வந்து புக்ஸ்லாமும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். பகவத்கீதை புக்கு, அப்புறம் நம்ம சாண்டிங் பண்ணணும் இல்லையா? அதுக்கான மாலா. இதெல்லாமும் உங்களுக்கு கிடைக்கும். இது ரிலேட்டடான டீட்டெயில்ஸ் வந்து நீங்க அட்மின் ஹோஸ்ட்ட நீங்க கான்டாக்ட் பண்ணலாம். சரிங்களா? அதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த கோர்ஸ் முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு இப்படி தான் சர்டிஃபிகேட் கிடைக்கும். சரிங்களா? அதனால அட்டெண்டன்ஸ் கண்டிப்பா மார்க் பண்ணுங்க. ஆ எல்லா நாளும் கிளாஸஸ் உண்டு. ஆ சாட்டர்டே, சண்டேவும் சேர்த்து தான். சரிங்களா? அதனால நல்லபடியா நீங்க குவிஸஸ்லாம் அட்டெண்ட் பண்ணீங்கன்னா, உங்களுக்கு இந்த மாரி சர்டிஃபிகேட்டும் உங்களுக்கு கிடைக்கும். ஆ ஸோ நம்ப சங்கல்பம் பண்ணிக்கலாம். நல்லபடியா எந்த தடங்களும் இல்லாம ஆ பகவத்கீதைய நம்ம நல்லபடியா லேர்ன் பண்ணணும் அப்படின்னு, பிரபாத்தோட பிரணாம் மந்திரத்தோட நம்ம சொல்லுவோம். அதுக்கு முன்னாடி மங்களாச்சரணோடய நம்ம ஆஃபர் பண்ணிடலாம். சரிங்களா? ஆம், மங்களாச்சரணுக்கு நான் வேறு ஸ்லைட் நான் ஷேர் பண்ணிடுறேன். ஆ, அதுலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. ஒரு நிமிஷம். யாருக்கும் மங்களாச்சரண் ஆஃபர் பண்ண தெரியுமா? இதுக்கு முன்னாடி அட்டெண்ட் பண்ணியிருக்கேன்னு சொல்லியிருக்கீங்க. யாருக்கும் ஆஃபர் பண்ண தெரியும்னா ஆஃபர் பண்ணுங்க. இல்லைன்னா நான் பண்றேன். ஹரே கிருஷ்ணா. ஓகே. ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தர், இஸ்கான் மேங்களூரு. சரிங்களா? இப்படி தான் இருப்பாங்க. டெய்டீஸ் டெம்பிள்ல. அழகா. ம். நம்ம வந்து பிரணத்தி ஆஃபர் பண்ணிடுவோம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய.
ॐ अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरुवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप गदामह्यं ददाति स्वपदान्तिकं। वन्देऽहं श्रीगुरुं श्रीयुतपदकमलं श्रीगुरून् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपादान् सहगणललिता श्रीविशाखान्वितांश्च। हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेश गोपिकान्त राधाकान्त नमोऽस्तुते। तप्तकाञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरि वृषभानुसुदे देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुपस्य कृपा सिन्धुभयेव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो विष्णुपादाय कृष्णप्रस्थाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिति नामिने। नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पश्यत्यदेशतारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्तवृंद। हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे हरे। ஹரே கிருஷ்ணா. நல்லபடியாக நம்ம மங்களாச்சரண் ஆஃபர் பண்ணிட்டோம். ஸோ நம்ம வந்து பிரபுபாதா அவங்களோட கைடன்ஸில், அதுக்கப்புறம் இஸ்வல் ஜெயதக குரு மகாராஜ் அவங்களோட கைடன்ஸில், நாமனிஷ்தா பிரபுஜி அவங்களோட கைடன்ஸில் நம்ம பகவத்கீதை லேர்ன் பண்ண போகிறோம். அதாவது இது என்ன அர்த்தம் அப்படின்னா பானஃபைட் பரம்பரா அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? ஏன்னா பகவான் எப்போ பகவத்கீதையை வந்து உபதேசம் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தோம்னா 5000 இயர்ஸ்க்கு முன்னாடி துவாபரயுகம் கடைசியில். அப்போ சொன்ன உபதேசம் அதோட சாராம்சம் மாறாமல், அர்த்தம் மாறாமல் அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு நமக்கு அப்படியே வருது அப்படின்றத நம்ம இங்கே பார்க்குறோம். இன்னும் சொல்லப்போனால் அதுக்கு முன்னாடி கிருஷ்ணா பிரம்மாவுக்கு கொடுத்தாங்க. அப்புறம் நாரதர், வியாசர், மத்வாச்சாரியார் அப்படின்னு வரிசையாக வந்து பரம்பரையில் பிரபுபாதா மூலியமாக வந்து பிரபுபாதாக்கிட்டேருந்து குரு மகாராஜ் அவங்ககிட்டேருந்து நாமஸ்தா பிரபுஜி மூலியமாக நம்ம லேர்ன் பண்ணுறோம். சரிங்களா? ஸோ இதுதான். இப்போ பகவத்கீதை நம்ம என்ன பண்ணுறோம்னா 18 டேஸில் நம்ம லேர்ன் பண்ணுறோம். ஒரு சாராம்சமாக நம்ம லேர்ன் பண்ணுறோம். நம்ம சாப்டருக்குள்ளார போகலாம். ஃபஸ்ட்டு சாப்டர் அர்ஜுன விஷாத யோகம், அதுதான் நம்ம பார்க்குறது. படைகளை கவனித்தல் அப்படின்னும் அதில் வந்துட்டு ஒரு பெயர் உண்டு. எல்லா அத்தியாயத்துக்கும் ஒரு பெயர் உண்டு. சரிங்களா? ஃபஸ்ட்டு நான் உங்களுக்கு எல்லாருக்கும் சொல்கிறது என்னென்னா, பகவத்கீதை அப்படின்றது நம்மளோட வாழ்க்கையோட வழிகாட்டி. சரிங்களா? என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது அப்படின்றது நம்மளுக்கு அழகாக சொல்லிக் கொடுக்கும். ஏன்னா நம்ம ஹியூமன் லைஃப்பில் நம்ம இருக்கோம். லைஃப்பை நம்ம சரியாக நம்ம கொண்டு போகணும். இல்லைன்னா என்ன ஆகிடும், தவறுகள் நிறைய பண்ணி அதுக்கு கஷ்டங்கள் அனுபவிக்கணும். இப்போ நம்ம ரோட்டில் ட்ராவல் பண்ணுறோம். ரோடோட ரூல்ஸை நம்ம ஃபாலோ பண்ணணும். அப்படி ஃபாலோ பண்ணலைன்னா என்ன ஆகும், ஒன்று ஆக்சிடென்ட் ஆகும், இல்லைன்னா ஃபைன் கட்டணும். இல்லைங்களா? இந்த மாதிரி ரெண்டில் ஏதாவது நடக்கும். அதே நம்ம சரியான முறையில் நம்ம போனோம் அப்படின்னா நமக்கு ஆபத்து எதுவும் வராது. ஸோ அந்த மாதிரி தான் நம்ம வாழ்க்கை, ஹியூமன் லைஃப் அப்படின்றத நம்ம சரியான முறையில் வாழணும்னு நமக்கு பகவத்கீதை வேணும். இன்னொன்று வந்து வெறும் இது வந்து வாழ்க்கையின் வழிகாட்டி மட்டும் இல்லை, ஒரு மோட்டிவேஷன் தெரப்பி அப்படின்னு சொல்லணும். சரிங்களா? ஏன்னா நம்ம வாழ்கிற வாழ்க்கை எப்படிப்பட்ட வாழ்க்கைன்னா, நிறைய அன்சர்டனிட்டி இருக்கும், ஆன்சைட்டி இருக்கும் நமக்குலாம் வாழ்க்கையில். இல்லைங்களா? என்ன நடக்கும், அடுத்து என்ன அப்படின்றதுல ஒரு பெரிய கொஷின் மார்க் இருக்கும். இல்லைங்களா? அது இப்போ இருக்கிற வேர்ல்டோட அஜிடேஷனில் பார்த்தோம்னா அடுத்து என்ன அப்படின்றது எல்லாருக்கும் ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. இல்லைங்களா? ஸோ அந்த வகையில் நம்மளுக்கு இருக்கிற அந்த பயம், ஆன்சைட்டி, அதுக்கப்புறம் வந்து இந்த சேலஞ்சஸ்ஸு, இதெல்லாம் நம்ம ஓவர் கம் பண்ணுறதுக்கு பகவத்கீதை மஸ்ட்டு நமக்கு. சரிங்களா? ஏன்னா நம்ம இப்போ பார்க்குறது என்ன அப்படின்னா அர்ஜுன விஷாத யோகம் அப்படின்றத பார்க்குறோம். அர்ஜுன விஷாத யோகம்னா என்ன? விஷாத அப்படின்னா என்னென்னா கவலை, புலம்பல், நெருக்கடி அப்படின்றது. சரிங்களா? அப்போ அர்ஜுனன் வந்து தன்னோட கஷ்டத்தை, கவலையை, நெருக்கடியை இந்த அத்தியாயத்தில் சொல்கிறாங்க அப்படின்றத பார்க்குறோம். சரி, ஆரம்பம் சாப்டர் இப்படி இருக்குது, கடைசியில் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த புரிதல், அர்ஜுனனுக்கு ஒரு தெளிவு ஏற்படும். சரிங்களா? அதே தான் நமக்கும் ஏற்படணும். இப்போ பார்த்தீங்கன்னா இது எல்லாருக்குமே மகாபாரதம் தெரியும் இல்லைங்களா? மகாபாரதத்துக்கு ஒரு இன்ட்ரடக்ஷன் தேவைப்படாதுன்னு நினைக்கிறேன். ஸோ மகாபாரதத்தில் என்ன, கௌரவர்கள் பாண்டவர்கள் 2 பேருக்கு நடுவில் போர் நடக்க போகுது. சரிங்களா? இப்போ 2 பேரும் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. 2 பேரும் சண்டை போட்டுட்டு இருக்கும்போது, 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 2 பேரும் ச
அர்ஜுனன் வந்து போர் பண்ணணும். யார எதிர்த்து போர் பண்ணணும் அப்படின்னு பார்த்தாங்கன்னா, அவங்களோட குருவ. அதுவும் அவங்களுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ண, அவங்க மேல ரொம்ப பிரியமா இருந்த குருவ அவங்க எதிர்க்கணும். குரு பிரியமா இல்லனாலுமே அவங்கள எதிர்க்கக்கூடாது. ஏன்னா, குரு வந்து எப்பயுமே போற்றப்பட வேண்டியவங்க. சரிங்களா? அவங்கள நம்ம ரொம்ப வேல்யூ பண்ணணும். ஏன்னா, நம்மளோட அறியாமைய போக்குறாங்க இல்லையா? அதனால அவங்கள நம்ம எப்பயுமே வேல்யூ பண்ணணும். அப்படிப்பட்ட குருவ போர்ல இவங்க அழிக்கணும். அப்ப இவங்களுக்கு என்ன ஆகும்? கண்டிப்பா அதுவும் இவங்க மேல ரொம்ப கேரிங் இல்லையா? ஏன்னா வேற யாருக்கும் அதாவது கர்ணனுக்கும் அந்த வித்தைய குடுக்கல, ஏகலைவனுக்கு குடுக்கல. ஆனா அர்ஜுனனுக்கு ரொம்ப நல்லபடியா துரோணாச்சாரியார் குடுத்தாங்க. ஸோ அப்படிப்பட்ட குருவ அர்ஜுனன் வந்து எதிர்த்து போர் பண்ணணும். அதே மாரி பீஷ்மர். இவங்களுக்கு அப்பா கிடையாது. பாண்டு இல்ல. இறந்து போயிட்டாங்க. என்ன பண்ணாங்க? பீஷ்மர் தான் இவங்கள பாதுகாத்து வளர்த்தாங்க. இல்லையா? தாத்தா. அப்ப அவங்களையும் போர்ல அழிக்கணும் அப்படின்றது. அதே மாரி நெறைய இவங்க பக்கமும் அ அர்ஜுனன் சைட்லயும் நெறைய பேரு. அதாவது வம்சமே இருக்கு அவங்க முன்னாடி. தாத்தாலேருந்து பேர பிள்ளைங்க வரைக்கும் இருக்காங்க. அதே மாரி நெறைய அரசர்கள், நெறைய சோல்ஜர்ஸு இவங்களெல்லாம் அழிக்கணும். ஸோ இந்த ஒரு நிலையில அர்ஜுனனுக்கு எப்படி இருக்குன்னா, ஒரு நெருக்கடி. சரிங்களா? கவலை, ஏக்கம். என்னடா இது ஒரு சின்ன ஒரு ராஜ்யத்துக்காக, நம்ப வந்து இப்போ கொஞ்சமா பணம் கிடைக்கிறதுனாலே நம்ப கலியுகத்துல என்ன பண்ணிடுறோம், எவ்வளோ வேணாலும் சண்டை போடலாம்ப்பா! அப்படின்ற ஒரு மனநிலையில தான் இப்போ உலகம் போயிட்டுருக்கு. இல்லைங்களா? ஆனா இது வந்து துவாபர யுகம். சரிங்களா? அதனால அவங்களுக்கு பெரிய ராஜ்யம் கிடைச்சா கூட, அதுல எல்லாரையும் கஷ்டப்படுத்தி அந்த ராஜ்யம் வேணுமான்னா வேணான்ருவாங்க. வேண்டாம் எனக்கு எல்லாரும் நல்லா இருந்தா போதும், அப்படின்ற எண்ணம் உள்ள ஒரு காலம் அது. ம். ஸோ அதனால என்ன ஆகுது அப்படின்னா, இவங்களுக்கு வந்து இப்ப வந்து பீஷ்மர், துரோணாச்சாரியார் எல்லாரையும் எதிர்த்து நிக்கணும்ன்னும்போது ரொம்ப வேதனையா இருக்கு. மனம் வந்து கவலையோட இருக்காங்க. அதுக்கப்புறம் பகவானோட உபதேசத்த கேட்குறாங்க. பகவான்ட்ட சரணாகதி பண்றாங்க. பகவானோட உபதேசத்த கேட்குறாங்க. அதுக்கப்புறம் கடைசியா என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போர் பண்றாங்க. போர்லேருந்து விலகி போகல. போர பண்றாங்க. இதான் பகவத்கீதை. சரிங்களா? நமக்கு வாழ்க்கையே போர்க்களம் தான். நம்ம ஒண்ணும் தனியா போயிட்டு ஒரு போர்க்களத்துல நின்னு, நான் போர் பண்றேன் அப்படின்றதெல்லாம் நம்மளுக்கு வேண்டாம். நம்ம வாழ்க்கையே போர்க்களம் தான். சரிங்களா? இந்த ஏன் பகவத்கீதை போர்க்களத்துல உபதேசிச்சாங்க பகவான்? ஏன்னா கலியுகத்துல வாழ்க்கையே போர்க்களமா தான் இருக்கும். தனியா ஒரு போர்க்களம் தேடி நம்ம போய் போர் பண்ணணும்னு அவசியம் இல்ல. வாழ்க்கையே போராட்டமா தான் இருக்கும். அப்ப அப்படிப்பட்ட போராட்டமான வாழ்க்கையில எது சரி? என்ன பண்ணணும்? அப்படின்றத நமக்கு சொல்றதுக்காக தான் பகவத்கீதை பகவான் இந்த போர்க்களத்துல உபதேசம் பண்றாங்க. சரிங்களா? ஸோ அந்த வகையில அ நம்பளும் என்ன பண்றோம் அப்படின்னா, நம்மலாம் ரொம்ப பிளெஸ்டு சோல்ஸ். ஏன்னா நமக்கு அந்த சுக்ருதி கிடைச்சிருக்கு. பகவத்கீதை லேர்ன் பண்ற அளவுக்கு. யாருக்கு எவ்வளோ பேருக்கு கிடைச்சிருக்கு? ரொம்ப கம்மி பேருக்கு தான். இல்லையா? அந்த கம்மி பேர்ல நம்மளும் இருக்கோமே நெனச்சு நம்ம எப்பயுமே கிராட்டிட்யூடோட இருக்கணும் பகவான்ட்ட. சரிங்களா? பகவானே எனக்கு இப்படி ஒரு உயர்ந்த ஒரு விஷயத்த குடுத்தியே என் வாழ்க்கையில. பகவத்கீதைய லேர்ன் பண்ற அளவுக்கு, காதால கேட்கிற அளவுக்கு எனக்கு பிராப்தம் குடுத்தியே! அப்படின்னு சொல்லி நம்ம எப்பயுமே நன்றியோட இருந்து பகவத்கீதைய ஸ்வீகரிச்சுக்கணும். கேட்கறது மட்டும் இல்ல. அத நம்ம வாழ்க்கையில ஃபாலோ பண்ணணும். அப்பதான் பலன். சரிங்களா? ஏன்னா நம்ம வந்து கேட்டுட்டு அப்படியே நம்ம வாழ்க்கைய நம்ம பாட்டுக்கு வாழ்ந்துட்டே இருந்தோம்னா, அதுல அர்த்தம் இல்ல. என்ன சொல்லியிருக்காங்க உபதேசத்துல, அத நம்ம வாழ்க்கையில ஃபாலோ பண்ணணும். ஸோ அந்த வகையில அ நம்மளோட வாழ்க்கையில போராட்டம் இருக்கு. அப்ப பகவத்கீதை தான் நமக்கு ஆத்தாரமே. சரிங்களா? ஸோ அதனால நம்மளும் நல்லபடியா பகவத்கீதைய லேர்ன் பண்ணி, இந்த போராட்டமான வாழ்க்கையிலயும் எது சரி, எது தப்பு தெரிஞ்சு நம்ம வாழ்க்கைய சரிவர நம்ம கொண்டு போகணும் அப்படின்றது தான். ஏன்னா அர்ஜுனன் வந்து போர் பண்ணாத பெய்டு அப்படின்னு பகவான் சொல்லல. போர் பண்ணு அப்படின்னு தான் சொல்றாங்க. அதே மாரி தான் வாழ்க்கையிலேருந்து விலகி போ. பக்தியா விலகி போயிடு வாழ்க்கையிலேருந்துன்னு பகவான் சொல்லல. வாழ்க்கைய வாழு. ஆனா பக்தி மார்க்கமா வாழு. அப்படின்னு தான் பகவான் நமக்கு சொல்றாங்க. ஸோ அந்த அண்டர்ஸ்டாண்டிங் நம்மளுக்கு 18த் சாப்டர் போய் வரணும். அப்பதான் நம்ம பகவத்கீதைய சரியா புரிஞ்சுருக்கோம் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? இல்லன்னா மறுபடியும் படிக்கணும். சரிங்களா? அதுதான். ஸோ அந்த வகையில இது என்னன்னா அர்ஜுன விஷாத யோகம் அப்படின்றத பார்க்குறோம். விஷாத அப்படின்னா கவலை அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? இதுக்கப்புறம் ம் இந்த ஒரு ஸ்லைடு போதும். பகவத்கீதையில என்ன நம்ம லேர்ன் பண்ண போறோம் அப்படின்றதுக்கு. சரிங்களா? ஆ இது தெரிஞ்சுக்கிட்டாலே ஒரு கிளியர் பிக்சர் கிடைச்சிடும். அதுவும் பர்ட்டிகுலரா ஃபர்ஸ்ட் சாப்டர். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்க வந்து 3 பேர் நம்ம பார்க்குறோம். ஒண்ணு வந்து திருதராஷ்டிரர், ஒண்ணு வந்து துரியோதனன், ஒண்ணு அர்ஜுனன் பார்க்குறோம். சரிங்களா? அதே மாரி 3 குணங்கள் பார்க்குறோம். ஒண்ணு வந்து சாத்வீக குணம், ஒண்ணு ராஜச குணம், ஒண்ணு தாமச குணம் அப்படின்னு பார்க்குறோம். இப்ப போர் அப்படின்ற ஒரு சிச்சுவேஷன் இருக்கு. அந்த போர்ல இந்த 3 கேரக்டர் நம்ம பார்க்குறோம். ஒண்ணு வந்து தாமச குணத்துல உள்ளவங்க,
ஒண்ணு வந்து ராஜச குணத்துல உள்ளவங்க, ஒருத்தவங்க வந்து சாத்விக குணத்துல உள்ளவங்க. இதே மாரி தான் நமக்கும் வாழ்க்கையில. இப்ப நம்ம 3 கேரக்டர்ல நமக்கு வேணாம். நம்மளே 3 கேரக்டரா மாறிடுவோம். ஒரு சிச்சுவேஷன் நமக்கு வாழ்க்கையில வரும். சமயத்துல நம்ம தாமச குணத்திலேருந்து யோசிப்போம். அதர்மம் பண்ணியாவது நான் அடையணும் அப்படின்னு நினைப்போம். சமயத்துல ராஜச குணத்துல இருப்போம். சுயநலமா அடையணும். சரியா? அந்த மாரி இருப்போம். சமயத்துல சாத்வீக குணத்துல இருப்போம். வேண்டாம்ப்பா. அது அடுத்தவங்களுக்கு எடுத்து, அடுத்தவங்களுக்கு கஷ்டம் குடுத்து நம்ம அந்த விஷயத்த நம்ம செய்ய வேண்டாம். எல்லாரும் நல்லா இருக்கட்டும். அப்படின்ற முறையில இருப்போம். சரிங்களா? ஸோ வாழ்க்கையில ஒரு ஒரு சிச்சுவேஷனும் வரும். இந்த 3 குணமும் நம்மள வந்து ஆக்குபை பண்ணும். நம்ப எந்த குணத்த எடுக்கிறோம் அப்படின்றது தான் நம்ம வாழ்க்கையில செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம். மொத்தமே 3 குணம் தான். அந்த 3 குணத்துல நம்ம எத செலக்ட் பண்றோம்? எத செலக்ட் பண்ணணும்? அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறது தான், வாழ்க்கையில எத செய்யணும், செய்யக்கூடாதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கிறது. சரி இந்த 3 குணத்துல ஏதாவது ஒரு சாத்விக குணத்துல இருந்தா போதுமான்னா, இத விட இன்னொரு உயர்ந்த குணம் இருக்கு. அதுதான் சுத்த சத்துவ குணம். பக்தி பண்றது பகவானுக்கு. சரிங்களா? அப்ப அந்த முறையில நம்ம பக்தி பண்ணோம்னா என்ன ஆகும் அப்படின்னா, சுத்த சத்துவ குணம்னா, ராஜச குணமும், தாமச குணமும் இல்லாத ஒரு பியூரான சத்துவ குணம். அது பகவானுக்கு பக்தி பண்ற குணம். சரிங்களா? அந்த குணத்துல இருந்து நம்ம பக்தி பண்ண முடியும். ஸோ அத தான் நம்ம வளர்த்துக்கணுன்றத போக போக சாப்டர்ஸ்ல நம்ம பக்தி யோகத்துல நம்ம நல்லபடியா தெரிஞ்சுப்போம். சரிங்களா? சரி. இப்ப இந்த மாரி தாமச குணம், ராஜச குணம், சாத்விக குணத்துல நம்ம இருக்கிறதுனால என்ன ஆகுது? அப்படின்னு பார்த்தோம்னா, நமக்கு ஒரு ஒரு குணத்திலயும் நம்ம செயல்கள் பண்ணும்போது, அந்தந்த குணத்துக்கு ஏத்த பலன் நமக்கு உண்டு. சரிங்களா? இப்ப சாத்விக குணத்திலேருந்து நம்ம வந்து ஒருத்தவங்களுக்கு உதவி பண்றோம் அப்படின்னா, அதுக்கு ஒரு நல்ல பலன் நமக்கு உண்டு. ராஜச குணம், தாமச குணத்திலேருந்து நம்ம ஏதோ ஒரு தவறு பண்றோம் அப்படின்னா, அதுக்கு ஒரு பலன் உண்டு. ஸோ அந்த பலன அனுபவிக்கிறதுக்காக நம்ம மறுபடியும் பிறக்கணும். அந்த பிறவிலயும் நம்ம மறுபடியும் சாத்விக குணம், ராஜச குணம், தாமச குணத்தில செயல்கள் பண்ணுவோம். அதுல நமக்கு பலன் வரும். அத அனுபவிக்கிறதுக்காக மறுபடியும் பிறப்போம். இப்படியே இந்த பிறப்பிறப்பு சுழற்சின்றது நடந்துகிட்டே இருக்கும். சரிங்களா? ஆ பர்த், டெத், லைஃப் சைக்கிள்ன்னு சொல்லுவாங்க. ஸோ இதுலேருந்து நம்ம வெளியில வரணும் அப்படின்னா, ஒரே ஒரு மார்க்கம் தான். பகவானுக்கு பக்தி பண்ணணும். அந்த ஒரு மார்க்கத்துல தான் நம்மளுக்கு கர்ம பலன் இருக்காது. அப்ப நம்ம இந்த பிறப்பிறப்பு சுழற்சியிலேருந்து நம்ம வெளியில வந்து பகவானை அடைய முடியும். பகவான் லோகம், வைகுண்டம், கோலோகத்த அடைய முடியும். சரிங்களா? இப்ப இந்த 3 குணத்துல அ இவங்களோட பார்வை எப்படி இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்குறோம். யாரு திருதராஷ்டிரன் இருக்காங்க. அவங்க யார் அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்க வந்து எம்பரர் இல்லைங்களா? ஹஸ்தினாபுரத்தோட அரசர் அவங்க. ஒரு அரசன் என்ன பண்ணணும் அப்படின்னா, எல்லாரையுமே பாதுகாக்கணும். பிரஜைகளே பாதுகாக்கணும். இல்லைங்களா? அதுதான் ஒரு அரசரோட, அது ஒரு எம்பரரோட தர்மம் அப்படின்றது. இப்ப இவங்க வந்து பிரஜைகள பாதுகாக்கணும் ஒண்ணு, பாண்டவர்கள பாதுகாக்கணும். ஏன்னா பாண்டு வேற இல்ல. அவங்கள பாதுகாக்கணும். யுதிஷ்ட மகாராஜருக்கு தான் ஆட்சி. ஆனா அவங்க வந்து அவங்களுக்கு குடுக்கல. தன்னோட பிள்ளை துரியோதனனுக்கு ஆட்சிய குடுக்கணும்னு நெனைக்கிறாங்க. ஒரு எம்பரரா இருந்து, வெறும் ஒரு அப்பாவா இல்ல. ஒரு எம்பரரா இருந்து, தர்மம் படி வாழ்க்கையில முடிவெடுக்காம, தன்னோட பிள்ளை மேல இருந்த பாசத்தினால, சிரமம் குடுத்ததுனால, இவங்கள தாமச குணத்துல இருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? அறியாமை. சரிங்களா? கவலை, பற்று இதெல்லாம் அதிகமா இருக்கும். இப்போ துரியோதனன் நம்ம பார்க்குறோன்னும்போது, அவங்க எப்படி இருக்காங்கன்னா, ஆசை, பேராசை. சரிங்களா? ஆசைன்றது ஹஸ்தினாபுரம் வந்து யாருக்கு ஆக்சுவலா கிடைக்கணும்? யுதிஷ்ட மகாராஜருக்கு கிடைக்கணும். ஆனா தான் ஆளணும் அப்படின்னு நினைக்கிறாங்க இல்லையா? அப்போ நமக்கு கிடைக்க வேண்டிய ஒரு விஷயத்த நம்ம ஆசைப்படுறதுன்றது ஒண்ணு. இன்னொருத்தவங்களோடத நம்ம ஆசைப்படுறோன்றபோது அது பேராசை. இல்லைங்களா? அது மாரி ஹஸ்தினாபுரம், இந்திரபிரஸ்தத்தையும் சேர்த்து இவங்க ஆட்சி பண்ணணும். பாண்டவர்களுக்கு எதுவுமே கிடைக்கக்கூடாது. அப்ப அந்த அளவுக்கு அதிகமான ஆசை, பேராசை, அதுக்கான கவலை, ஏக்கம், பயம், கோபம் இதெல்லாம் கலந்திருக்கிறது தான் ராஜச குணம் அப்படின்றது. சரிங்களா? அதுக்கப்புறம் அர்ஜுனன் எப்படி இருக்காங்க அப்படின்னா, சாத்விக குணத்துல இருக்காங்க. அவங்கள எல்லா வகையிலயும் ஆனா கஷ்டப்படுத்திருக்காங்க. இல்லைங்களா? யாரு? ஆ கௌரவர்கள். அந்த அவ்வளவு சிரமப்படுத்தினதுக்கு அப்புறமும் சமாதானத்துக்கு போனாங்க. அப்பயும் அவங்க வந்து ஒத்துக்கல. அதுக்கப்புறம் இப்ப போருக்கும் வந்துட்டாங்க அர்ஜுனன். போர் பண்றதுக்கும் வந்தாச்சு. அப்பயும் அவங்களுக்கு என்ன தோணுது அப்படின்னா, மகாபாரதம் கோடிக்கணக்கான மக்கள் கலந்துக்கிட்ட போர் அது. சரிங்களா? நெறைய அரசர்கள், நெறைய சோல்ஜர்ஸ் எல்லாம். அதுல நெறைய பொருள் சேதம், உயிர் சேதம்லாம் ஏற்படுமே. எங்களுக்கு ஒரு சின்ன ஒரு ராஜ்யம் கிடைக்கிறதுக்காக இவ்வளோ பெரிய பாபத்த பண்ணணுமா? இவ்வளோ பேர் சிரமப்படணுமா? வேண்டாம். எங்களுக்கு அந்த ராஜ்யமே வேண்டாம். அப்படின்னு நெனைக்கிறாங்க இல்லைங்களா?
அது வந்து சாத்விக குணம். சரிங்களா? ஸோ இந்த மாரி 3 குணங்கள் இருக்கு. ஒரே சிச்சுவேஷன் தான். போர் அப்படின்றது 3 பேரோட பாயிண்ட் ஆஃப் வியூ எப்படி இருக்குன்றத பார்த்தோம். இதே மாரி தான் நம்மளோட வாழ்க்கையில நெறைய சந்தர்ப்பங்கள் வரும். அந்த ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலயும் நம்ம தாமச குணத்திலேருந்து முடிவெடுக்கிறோமா? ராஜச குணத்திலேருந்து முடிவெடுக்கிறோமா? சாத்விக குணத்திலேருந்து முடிவெடுக்கிறோமா? அப்படின்றத நம்ம கவனிக்கணும். அப்ப நம்ம சரி பண்ணிக்கணும். நம்மள முறை பண்ணிக்கணும். முடிஞ்ச வரைக்கும் சாத்விக குணம், சுத்த சத்துவ குணத்துல நம்ம இருக்கணும். அப்படின்றத நம்ம பயிற்சி பண்றது தான் பகவத்கீதை நம்ம வாழ்க்கையில இம்ப்ளிமெண்ட் பண்றது அப்படின்றது. சரிங்களா? அவசியம் பண்ணணும். ஆப்ஷன் கிடையாது. முடிஞ்சா பண்றேன். அப்படி இல்ல. கண்டிப்பா பண்ணணும். அப்படின்றது தான் இங்க விஷயம். யாருக்கும் ஸ்லோகம் வாசிக்க விருப்பம் இருக்கா? ஹேண்ட் ரைஸ் பண்றீங்களா? யாருக்காவது ஸ்லோகம் வாசிக்கணுமா? ரமேஷ் பிரபுஜி வாசிச்சு குடுக்குறீங்களா? அன்மியூட் பண்ண முடியுதா? முடியுது மாதாஜி. வாசிச்சு கொடுங்க. ஸ்லோகம். திருதராஷ்டிர உவாச்ச தர்மக்ஷேத்ரே குருக்ஷேத்ரே சமவேதா யுயுத்சவः மாமகாः பாண்டவாश्चैव கிமகுர்வத சஞ்சய. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. மொழிபெயர்ப்பு வாசிக்கிறீங்களா? கம்ஃபர்டபுளா இருக்கீங்களா? வாசிக்கிறேன் மாதாஜி. வாசிச்சு. திருதராஷ்டிரர் கூறினார், புண்ணிய யாத்திரை தலமான குருக்ஷேத்திரத்தில் போர் புரிய விருப்பம் கொண்டு ஒன்று கூடிய பிறகு என் மகன்களும் பாண்டுவின் புதல்வரும் என்ன செய்தனர் சஞ்சயனே அப்படின்னு ஹரே கேட்கிறாங்க. கிருஷ்ணா. ஹரே ஹரி கிருஷ்ணா. போல் பிரபுஜி. அழகா வாசிச்சு கொடுத்தீங்க. பிரணாம்ஸ். ஓகே. இப்போ இதுதான் ஃபர்ஸ்ட் ஸ்லோகம். பகவத்கீதையில வந்துட்டு 4 பேர் நம்ம பார்ப்போம். ஒண்ணு வந்து திருதராஷ்டிரர், இன்னொருத்தவங்க வந்து சஞ்சயன், இன்னொருத்தவங்க வந்து பகவான் கிருஷ்ணா, அதுக்கப்புறம் அர்ஜுனர். சரிங்களா? கான்வர்சேஷன். எப்படி வரும் ஃப்ளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருதராஷ்டிரன் இருக்காங்க. இப்பதான் நம்ம பார்த்தவங்கள பத்தி. அவங்க வந்து ஹஸ்தினாபுரத்தோட எம்பரர். ஓகேங்களா? அவங்களுக்கு ஒரு காரியதர்சி இருப்பாங்க. அவங்க பேரு சஞ்சயன். இவங்களுக்கு கண்ணு தெரியாது திருதராஷ்டிரருக்கு. அதனால இவங்களுக்கு வேணுங்கிற எல்லா விஷயத்தையும் கூட இருந்து செஞ்சு குடுக்குறவங்க தான் சஞ்சயன். தேரோட்டியா இருப்பாங்க, வெல் விஷிங் ஃப்ரெண்டா இருப்பாங்க, காரியதர்சியா இருப்பாங்க, மினிஸ்டரா இருப்பாங்க. அவங்களுக்கு எல்லாமா இருப்பாங்க. சரிங்களா? அ அவங்களுக்கு ரொம்ப கேரிங்கா பார்த்துக்கிற ஒரு நிலை. இப்ப திருதராஷ்டிரனுக்கு கண்ணு தெரியாது. போர்க்களத்துல போர் நடக்குது குருட்சேத்திரத்துல. இவங்கலாம் அஸ்தினபுரத்துல இருக்காங்க. அப்ப வியாசர் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, சஞ்சயனுக்கு அந்த தெய்வீக பார்வையை குடுக்குறாங்க. சரிங்களா? போர்க்களத்துல என்ன நடக்குதோ அத அப்படியே பார்த்து இவங்களுக்கு சொல்றது. இதுதான். அ லைவ் கமெண்ட்ரி. ம். சரிங்களா? அ ஸோ இப்ப வந்து திருதராஷ்டிரர் கேட்குறாங்க. சஞ்சய் வந்து போர்க்களத்துல என்ன நடக்குதோ அத அப்படியே அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றாங்க. இது ஒரு பக்கம். அதுக்கப்புறம் அதே மாரி அங்க வந்து கிருஷ்ணா வந்து அர்ஜுனன். அவங்க 2 பேரோட கான்வர்சேஷனையும் சஞ்சய் வந்து நமக்கு திருதராஷ்டிரருக்கு சொல்லுவாங்க. சரிங்களா? ஸோ இப்படிதான் வந்து ஃப்ளோ வரும். இப்ப திருதராஷ்டிரர் கேட்குறாங்க, புண்ணிய யாத்திரை ஸ்தலமான குருக்ஷேத்திரத்தில் அப்படின்றத பார்க்குறோம். சரிங்களா? குருக்ஷேத்திரம் அப்படின்ற இடம் வந்து ரொம்ப புனிதமான ஸ்தலம் அது. அ எல்லா எப்பயுமே தர்மம் தழைச்சிருக்கும். அங்க வந்து தர்மமான காரியம் தான் எப்பயுமே வெற்றி அடையும். அது தர்மமான செயல்கள் தான் அங்க நடக்கும். தேவர்களுமே ஒரு விஷயம் இங்க பூலோகத்துல பண்ணணும்னு நெனைச்சாங்கன்னா, குருக்ஷேத்திரம் அதுல ஒரு பகுதி. சரிங்களா? அந்த அளவுக்கு அது புனித ஸ்தலம் அது. ஸோ அந்த ஸ்தலத்துல போர் நடக்க போகுது. அதனால இப்ப திருதராஷ்டிரருக்கு எப்படி இருக்குன்னா, மனநிலை எப்படி இருக்குன்னா, ஒரு பயம் இருக்கு. சரிங்களா? ஏன்னா, அவங்க பிள்ளைங்க தர்மப்படி நடக்கல. பாண்டவர்கள் தான் தர்மப்படி நடக்குறாங்க. ஸோ, அதனால அவங்களுக்கு சாதகமா ஆயிடுமோ அந்த இடம், அப்படின்ற ஒரு பயமும் அவங்களுக்கு இருக்கு. இன்னொன்னு வந்து மாமக்கா அப்படின்னு ஒரு வார்த்தை வருது இங்க. சரிங்களா? மாமக்கான்னா, என்னோட பிள்ளைங்களும், பாண்டுவோட பிள்ளைங்களும் என்ன செய்றாங்க போர்க்களத்துல சஞ்சயனே அப்படின்னு கேட்குறாங்க. அப்ப வந்து பிரிச்சு பார்க்குறாங்க. நான் எனது அந்த நிலையில அவங்களோட தாட்ஸ் இருக்கு. எப்பயுமே அந்த நான் எனது அப்படின்ற அந்த பிரிவு வருது அப்படின்னால அது வந்து ஃபால்ஸ் ஈகோன்னு சொல்லுவோம். சரிங்களா? என்னோடது, நான் அப்படின்றது வந்து ரொம்ப உயர்ந்தது இல்ல. சுயநலம் அது. இல்லைங்களா? ஸோ அந்த ஒரு நிலையும் வந்து ரொம்ப உயர்ந்தது கிடையாது. ஸோ அதையும் இங்க வந்து நம்ம பார்க்குறோம். அதுவும் இல்லாம அவங்க வந்து எம்பரர். அவங்க தான் பார்த்துக்கணும். ஆனா பிரிச்சு பார்க்குறாங்கன்றத பார்க்குறோம். அப்ப இது என்ன நம்ம வந்து பார்க்குறோம் அப்படின்னா, ஒரு பா குடத்துல பால் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதில புளிப்பு பதார்த்தம் சேர்க்கும்போது என்ன ஆகும்? அந்த பால் தனியா, அந்த இது தண்ணி தனியா பிரிஞ்சிடும். இல்லைங்களா? அது மாரி இப்ப அந்த குடும்பம் ஒண்ணா இருக்க வேண்டிய குடும்பம், கௌரவர்கள், பாண்டவர்கள் எல்லாம் சேர்ந்து
குடும்பத்தில் ஒன்றா இருக்கணும். ஆனால் அந்த சுயநலம்ன்ற ஒரு எண்ணம் இருக்கிறதுனால என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா குடும்பம் வந்து பிளவுபடுது. அதில் ராஜ்யத்தை தன்னோட குழந்தைங்களுக்கு கொடுக்கணும். மாமக்கா அப்படின்னு சொன்னாங்க இல்லையா, என்னோட பிள்ளைங்களும் பாண்டுவோட பிள்ளைங்களும், அந்த தாட் வந்து என்ன பண்ணுது அப்படின்னா அந்த பிரிவினையை கொடுக்குது அப்படின்றத பார்க்குறோம். சரிங்களா? அதுதான் நம்ம இங்கே பார்க்கறது. ஸோ இதான் கிம் அக்குர்வத சஞ்சய கேட்குறாங்க. மாமக்கன்றது அவர் தனது மகன்களையும் பாண்டுவின் மக்களிடமிருந்து வெளிப்படையாக பிரிக்கிறார். அவங்களுடைய எண்ண ஓட்டம் நம்மளுக்கு தெரியுது. அதுக்கப்புறம் வந்து குருஷேத்திரத்தில் அது வந்து தர்மம் தழைக்கிற இடம் இல்லைங்களா? ஸோ அதனாலேயும் அவங்களுக்கு வந்து பயம் ஏற்படுது. சரி தவறு தெரியுது, ஆனாலும் பற்றுதல்னால படுத்த முடியாமல் இருக்காங்க அப்படின்றத நம்ம வந்து திருதராஷ்டிரோட நிலையா நம்ம பார்க்குறோம். ஏன்னா நம்ம வந்து 3 கேரக்டர் பார்க்குறோம் இல்லைங்களா? அதனால. இப்ப அடுத்தது துரியோதனன் வந்து நம்ம பார்க்குறோம். அவங்க எப்படி இருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, பயம், ஏக்கம், கோபம் இதெல்லாம் அவங்ககிட்ட அதிகமா இருக்கு. அவங்க வந்து என்னன்னா, அந்த ராஜதந்திரத்த அவங்க வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, செயல்படுத்த பார்க்குறாங்க. ம். போர்ல எப்படியாவது வின் பண்ணணும். சுயநலமா, நான் இந்த ராஜ்யத்த நம்ம அடைஞ்சிரணும். அப்படின்றதுல சுயநலமா இருக்காங்கன்றத பார்க்குறோம். அப்ப என்ன பண்றாங்க அப்படின்னா, ராஜதந்திரத்த பயன்படுத்துறாங்க அப்படின்றத பார்க்குறோம். இப்ப வந்து இவங்க சைடுல யாரெல்லாம் இருக்காங்க? துரோணாச்சாரியார், பீஷ்மர்லாம் இருக்காங்களா? அ அப்ப வந்து துரோ து இவங்க துரியோதனன் வந்து துரோணாச்சாரியார்ட்ட போறாங்க. இத வந்து சஞ்சயன் வந்து திருதராஷ்டிரர்ட்ட சொல்றாங்க. திருதராஷ்டிரர் கொஸ்டின் கேட்டாங்களா? சஞ்சயன்ட்ட என்ன நடக்குது போர்க்களத்துலன்னு. இப்ப சஞ்சயன் வந்து குருஷேத்திரத்துல என்ன நடக்குதுன்ற பார்க்குறாங்க. பார்த்து அங்க துரோணாச்சாரியர்ட்ட துரியோதனன் போயிட்டு இந்த மாரி பேசுறாங்க அப்படின்றத சஞ்சயன் வந்து திருதராஷ்டிரருக்கு சொல்றாங்க. அப்ப என்ன சொல்றாங்க துரியோதனன் அப்படின்னு பார்த்தோம்னா, துரோணாச்சாரியார்ட்ட போயிட்டு அவங்களோட தவற வந்து சுட்டிக்காட்டுறாங்க. சரிங்களா? அது எப்பயுமே ஒரு குருவ வந்து நம்ம வந்து அவமரியாதை பண்ணக்கூடாது. இவங்க என்ன பண்ணாங்கன்னா, அவங்க செஞ்ச தவற சுட்டிக்காட்டுறாங்க. அதுவும் எப்படி சுட்டிக்காட்டுறாங்கன்னா, ஆ அவங்களுக்கும் துருபதனுக்கும் நடுவுல ஒரு பகைமை இருக்கும். சரிங்களா? அத வச்சு சுட்டிக்காட்டுறாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, துரோணாச்சாரியாரும், துருபதனும் ஃப்ரெண்ட்ஸு. சரிங்களா? பால்ய பருவத்திலிருந்து. அவங்க 2 பேரும் பரத்வாஜர் ஆசிரமத்தில கல்வி கத்துக்கிறாங்க. பரத்வாஜர் வந்து துரோணாச்சாரியாரோட அப்பா. சரிங்களா? தந்தை. கல்வி கத்துக்கிறாங்க. அப்ப 2 பேரும் ஃப்ரெண்ட்ஸுன்னும்போது ஒண்ணா இருக்காங்க சேர்ந்து. அப்போ என்ன ஆகுது அப்படின்னா, துருபதன் சொல்றாங்க, உனக்கு ஏதாவது வாழ்க்கையில வேணும் அப்படின்னா, நீ என்கிட்ட அவசியம் வா. நான் உனக்கு ராஜ்யம் கூட ஒரு பகுதி கூட தரேன்." அப்படின்னு சொல்றாங்க. ஒரு நட்பின் இதுல உறவுல. உடனே அப்ப துரோணாச்சாரியரும், வேணும்னா அந்த சமயத்துல நான் வரேன்." அப்படின்னு சொல்லிட்டு விட்டுர்றாங்க. அதுக்கப்புறம் ஒண்ணும் பெருசா இல்ல. அதுக்கப்புறம் பிரிஞ்சிடுறாங்க. அவங்க அவங்க ராஜ்யத்துக்கு போயிடுறாங்க. இவங்க பிராமணன் அந்த ஒரு நிலையில இருக்காங்க. ஆனா கொஞ்ச காலத்துல என்ன ஆகுதுன்னா, வறுமை ரொம்ப அதிகமாயிடுது. அப்ப துரோணாச்சாரியார், கிருபி, அதுக்கப்புறம் அஸ்வத்தாமன் 3 பேரும் வாழ்க்கையில சிரமப்படுறாங்க. அப்போ என்ன ஆகுதுன்னா, கிருபி சொல்றாங்க, "நீங்க போயி அ துருபதன்ட்ட நீங்க இந்த மாரி உங்க ஃப்ரெண்டு தானே சொன்னாங்க இல்லையா? சிரமம் இருந்ததுன்னா வாங்கன்னு" சொல்லி போய் அவங்ககிட்ட நம்ம வந்து இது பண்ணலாம் அப்படின்னு. சரின்னு சொல்லிட்டு இவங்களும் துரோணாச்சாரியரும் போறாங்க. போகும்போது அந்த வறுமையின் காரணமா அவங்களுக்கு ட்ரெஸ் எல்லாமும் கொஞ்சம் அழுக்காவும் கிழிஞ்சும் இருக்கு. இந்த நிலையில அவங்க போறாங்க. போயிட்டு அந்த நட்பின் உறவுல அவங்க போறாங்க. யார பாக்க? துருபதன பாக்க போறாங்க. ஆனா துருபதனுக்கு இவங்களோட இந்த நிலையில அவங்க நண்பனா ஏத்துக்கிறதுல மனம் வரல. அப்ப என்ன பண்ணிடுறாங்கன்னா, அவமரியாதை பண்ணிடுறாங்க. சரிங்களா? ஆ உடனே வந்து இவங்க வந்து, "நீ இந்த மாரி எனக்கு குருகுலத்துல இருந்தப்ப சொன்னியே, ஆ எதுவும் தேவைன்னா வா அப்படின்னு சொல்லி சொன்னியே, ராஜ்யம் கூட தரேன்னு. எனக்கு அதெல்லாம் வேண்டாம். பசு குடு போதும்" அப்படின்னு. ஆனா நட்பின் உறவெல்லாம் தரமாட்டேன். தானமா வேணா தரேன் அப்படின்னு வந்து சொல்லிடுவாங்க. இவங்களுக்கு அதுல விருப்பம் இருக்காது. மனம் வந்து ரொம்ப வேதனை ஆயிடும். அவமானப்படுத்தினதுனால வேதனை ஆயிடும். வந்துருவாங்க இவங்க. வந்துட்டு அதுக்கப்புறம் கௌரவர்கள், பாண்டவர்களுக்கு நல்லா ஆ வித்தையெல்லாம் சொல்லிக் குடுத்து, துருபதன வீழ்ச்சி அடைய வச்சுருவாங்க. சரிங்களா? அப்ப அவங்களுக்கு ரொம்ப கவலையாயிடும். யாருக்கு? துருபதனுக்கு. அப்ப அவங்களுக்கு பையனும் இருக்காது. சரிங்களா? சிக்கன்டி மட்டும் தான் இருப்பாங்க. பையனும் இருக்க மாட்டாங்க. ஸோ அதனால சன் வேணும். அதுவும் எதுக்காக வேணும்? துரோணாச்சாரியர அழிக்கிறதுக்குன்னே ஒரு மகன் வேணும் அப்படின்னு சொல்லி பெரிய யாகம் வளர்ப்பாங்க. அந்த யாகத்திலேருந்து திருஷ்டத்யுமன் வருவாங்க. அப்புறம் திரௌபதி அம்மாவும் வருவாங்க. இப்ப இந்த திருஷ்டத்யுமன் வந்துட்டு எதுக்காக வந்து அவங்க வாரமா எடுக்குறாங்க? அ எக் அக் அக்னியிலேருந்துன்னா, துரோணாச்சாரியர அழிக்கிறதுக்காகவே. சரிங்களா? வேற எந்த பெரிய ரீசன்லாம் இல்ல. அவங்கள அழிக்கணும்.
இப்படி வந்துட்டு அந்த பிள்ளையும் வந்துடுது, திருஷ்டத்யும்னு வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் இவங்க 2 பேரும் நட்புல வந்துடுறாங்க. யாரு? துரோணாச்சாரியரும் துருபதனும். அதுக்கப்புறம் துருபதன் வந்து துரோணாச்சாரியர்கிட்ட சொல்றாங்க, என்னோட பிள்ளை திருஷ்டத்யும்னுக்கு நீங்க தான் எல்லா கலையும் சொல்லி தரணும்னு. தன்னை அழிக்கிறதுக்காக யாககுண்டத்துலேருந்து வந்த குழந்தைக்கும் அவங்க என்ன பண்றாங்க, அந்த பிள்ளைக்கும் நல்லபடியா போர்க்கலையெல்லாம் சொல்லி தராங்க. எந்த பாரபட்சமும் இல்லை. அவங்கள அழிக்கிறதுக்கு வந்த பிள்ளை தான். ஆனாலும் நல்லபடியா சொல்லி தராங்க. அதுதான் அந்த காலத்துல குருவோட அடையாளம். அதே மாதிரி எப்பயுமே எல்லாத்துலேயுமே அந்த எத்திக் வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. சரிங்களா? ஆம், அது மாதிரி சொல்லி கொடுத்துட்றாங்க. இப்போ அந்த திருஷ்டத்யுமன் தான் வந்து அந்த பாண்டவர்களோட ஆர்மியை வந்து அவங்க தான் மேனேஜ் பண்ணுறாங்க. சரிங்களா? சேனாதிபதியாக இருக்காங்க. ரொம்ப அழகா அவங்க இவங்க பக்கம் 11 அக்ரோனி, அவங்க பக்கம் 7 அக்ரோனி தான். ஆனா வந்து அவ்வளோ அழகா அதை வந்துட்டு அவங்க அணிவகுச்சிருக்காங்கன்றத பார்க்குறாங்க. இதை வந்து சுட்டி காட்டுறாங்க யாரு? துரியோதனன் வந்து துரோணாச்சாரியர்கிட்ட சொல்றாங்க, இவங்க திருஷ்டத்யுமன் வந்து உங்களோட விரோதியோட பிள்ளை, உங்களை அழிக்கணும்ட்டே வந்த பிள்ளை அப்படின்றத சுட்டி காட்டி, சரிங்களா? துருபதனோட பிள்ளைன்னு சுட்டி காட்டி அந்த ராஜதந்திரம். ஆ, ஆ, இப்போ நீங்க அவங்களுக்கு செஞ்ச ஃபேவர்னால என்னாச்சு? நமக்கே பாதகமாயிடுச்சு. இனிமேலாவது நீங்க வந்து அவங்களுக்கு எதுவும் நன்மை தராத அளவுக்கு நீங்க பார்த்துக்கோங்க. நம்ம வின் பண்ணணும். அப்படின்றத சுட்டி காட்டுறாங்க. அப்போ ஒரு ஆசிரியரை அவங்க என்ன பண்ணியிருக்காங்க? தன்னை அழிக்கிறதுக்குன்னு வந்த பிள்ளைக்கு அவங்க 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 என்ன பண்ணியிருக்காங்க? நல்லபடியா கலையெல்லாம் சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆனா அந்த தர்மப்படி செஞ்சதையும் இவங்க என்ன பண்றாங்க? சுட்டி காட்டுறாங்க. அப்படி நீங்க பண்ணிட்டீங்களே அப்படின்னு சொல்லி. அப்போ அது வந்து ஆசிரியரை குறை சொல்ற மாதிரி வருது இல்லைங்களா? அந்த மாதிரி எப்பயுமே பண்ணக்கூடாது. அது மாதிரி முரண் என்னன்னா தன்னோட சைடில் உள்ள வீரர்களோட திறமையை வந்து ரொம்ப அதிகப்படியா அவங்க சொல்லி காமிக்கிறாங்க. கர்ணனை பத்தி, பீஷ்மர், துரோணாச்சாரியர் எல்லாரையும் பத்தி. அது எதனால் அப்படி பேசுறாங்கன்னா பயம் உள்ளுக்குள்ளார. சரிங்களா? எப்பயுமே பயப்படுறவங்க தான் வெளியில ரொம்ப அப்படியே நல்லா காமிச்சுப்பாங்க இல்லையா? ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிற மாதிரி. அமைதியா இருக்கிறவங்க எப்பயும் அமைதியா தான் இருப்பாங்க. இந்த உள்ளுக்குள்ளார அன்ஸ்டேபிளா இருக்கிறவங்க தான் என்ன பண்ணுவாங்க? நிறையா வெளிப்படையா ஏதாவது கம்பீரமா அந்த அகந்தையோட இருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து அதுவே அதுவே ஒரு என்னன்னா இயலாமையோட ஒரு வெளிப்பாடு தான் அகந்தை அப்படின்றது இல்லைங்களா? அதுக்கப்புறம் வந்து விளைவு என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா, ராஜதந்திரத்துக்கு முயற்சி பண்றாங்க அப்படின்றத அதெல்லாம் அந்த சொந்த தளபதியை அவங்க என்ன பண்றாங்க, புண்படுத்துறாங்கன்றத பார்க்குறோம். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு ராஜசகுனத்தோட நேச்சரை நம்ம பார்க்குறோம். சரிங்களா? உம், அதுக்கப்புறம் வந்து 1.15 அண்ட் 1.16 ஸ்லோகம் யாரும் வாசிக்கிறீங்களா? யாருக்கும் வாசிக்கணுமா? வேண்டாமா? ஓகே. हरे कृष्ण माताजी நான் வாசிக்கவா மாதாஜி? அவசியம் மத்தாச்சி வாசிச்சு கொடுங்க. ஹரே கிருஷ்ணா. ம். पाञ्जन्यन् ऋषिकेशो देवदत्तं धनञ्जयः पौण्डरं दत्मो महासङ्गं भीष्मकर्मा वृकोदरः अनन्तविजयं राजा कुन्दिपुत्रो युधिष्ठिरः नकुलः सह देवश्च शुकशो मणिपुष्पकौ. பகவான் கிருஷ்ணர் பாஞ்சன்யன் எனும் தனது சங்கை முழங்கினார். அர்ஜுனன் தேவதத்தம் எனும் சங்கையும் பெருந்தீனிக்காரனும் வீர தீர சாகசங்களை புரிபவனுமான பீமன் பவுண்ட்ரம் எனும் அச்சமூட்டும் சங்கையும் முழங்கினார். குந்தியின் புதல்வரான மன்னர் யுதிஷ்டர் அனந்த விஜயம் எனும் சங்கை நகுலனும் சகாதேவனும் சுகோஷம் மணிபுஷ்பகம் எனும் சங்கையும் முழங்கினார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரிபோல் மாதாஜி. பிரணாம்ஸ் மாதாஜி. அழகா வாசிச்சு கொடுத்தீங்க. ஹரிபோல். ஓகே. இப்போ நம்ம ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸோ இங்க நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா எத்தனாவது ஸ்லோகம்? அவங்க சொன்னது எத்தனாவது ஸ்லோகம்? 1.15 மாதாஜி. 15, 16. 15, 16. ஆமா. சரிங்களா? ஓகே. இதுல வந்து நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா யார் யாருக்கிட்ட என்னென்ன சங்குகள் இருக்கு அப்படின்றத பார்க்குறோம். சரிங்களா? அப்படி பார்த்தோன்னா பகவான் கையில பெருமாள் கையில என்ன வச்சிருப்பாங்க? சங்கு சக்கரம் வச்சிருப்பாங்க இல்லையா? சுதர்சன சக்கரமும் சங்கோட பேரு பாஞ்சஜன்யம். ஓகேங்களா? அர்ஜுனனோட சங்கோட பேரு தேவதத்தம். யுதிஷ்டரோடது அனந்த விஜயம். பீமந்து பவுண்ட்ரம். நகுலந்து சுகோஷம். சகாதேவ் வந்து மணிபுஷ்பகம் அப்படின்றது. உங்களுக்கு குவிசஸ்லாம் இருக்கு. ஸோ அதனால
கொஞ்சம் அப்படி நோட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? பகவானோட சங்கோட பேர் என்ன அப்படின்னு கேட்டா பாஞ்சஜன்யம் அப்படின்னு சொல்ல தெரியணும். அர்ஜுனனோட சங்கோட பேர் என்ன அப்படின்னா தேவதத்தம் அப்படின்னு நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். இதெல்லாம் குவிஸுக்காக மட்டும் இல்லை, ஜென்ரலாகவே நம்மளுக்கு தெரியணும். ஏன்னா நம்மளோட குழந்தைங்களையோ இல்லை பேர குழந்தைங்களையோ கோயிலுக்கு கூட்டு போகிறோம். அப்போ நம்ம சொல்லணும், கையில் இருக்கிறது சுதர்ஷனம், இந்த சக்கரத்தோட பேர், சங்கோட பேர் பாஞ்சஜன்யம் அப்படின்றது நம்ம நம்ம சொல்லி கொடுக்கும்போது தான் நமக்கும் தெரியும், அவங்களுக்கும் அது தெரியும் இல்லையா? அது ஒரு நல்ல விஷயமா. ஸோ அதனால இதெல்லாம் நல்லபடியாக நம்ம லேர்ன் பண்ணிக்கணும். ஸோ இந்த சங்கங்கள்லாம் என்ன பண்ணாங்கன்னா मैम ஆ मैम हरे कृष्णा। ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. சொல்லுங்க பிரபுஜி. அன்மியூட்ல தான் இருக்கீங்க, சொல்லுங்க. ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஸோ இதுதான் நம்ம இங்கே லேர்ன் பண்ணுறோம், எல்லாரும் என்னென்ன சங்குகள் வச்சுருக்காங்க அப்படின்ட்டு. அடுத்தது அழகு. பிரபுஜி வாசிக்கிறீங்களா? ஹேண்ட் ரைஸ் பண்ணியிருக்கீங்க வேண்டாமா? சரி, ஓகே. சகோஷம் தாதராஷ்டிராணாம் ஹிருதயானி விதாய நபஸ்த பிரதிவீம் சைவ துமூலோபி அனுநாதயன். ஹரே கிருஷ்ணா. இந்த வெவ்வேறு சங்குகளின் ஒலி சலசலப்பாக மாறியது. இதனால் வானத்திலும் பூமியிலும் அதிர்வுற்றது. இது திருதராஷ்டிரனின் மகன்களின் இதயங்களை தொட்டது அப்படின்றத பார்க்குறோம். சரிங்களா? இப்போ போர் ஆரம்பிக்குது அப்படின்னும் போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தோம்னா, நல்ல இந்த தாரை, தம்பட்டை, முரசு, கொம்பு இதெல்லாம் என்ன பண்ணுவாங்க, நல்லா வாசிப்பாங்க. சங்கநாதங்கள்லாம் முழங்குவாங்க. சரிங்களா? போர் ஆரம்பிக்கிற சமயத்துல. ஸோ இப்போ என்ன ஆயிட்டு இருக்கு அப்படின்னா, துரியோதனன் தன்னோட ஆர்மியை பத்தியும் அதோட பலத்தை பத்தியும், பாண்டவர்களோட ஆர்மியை பத்தியும் அதோட பலத்தை பத்தியும் டிஸ்கஸ் பண்றாங்க துரோணாச்சாரியார்ட்ட. இது ஒரு போர் வீரனோட கடமை இது. சரிங்களா? போர் ஆரம்பிக்கும் போதும் சரி, எப்பயுமே தன்னோட ஆர்மியோட பலம் என்ன, இதுல உள்ள கஷ்டம் என்ன, ஆப்போசிட் சைடோட ஆர்மியோட பலம் என்ன, அதுல உள்ள கஷ்டம் என்ன, இதை தெரிஞ்சு வச்சுட்டு தான் போர் பண்ணுவாங்க. சத்திரியனோட கடமை அது. ஸோ அந்த வகையில இப்ப போர் ஆரம்பிக்க போகுது. அப்ப என்ன ஆகுதுன்னா, எல்லாரும் சங்கநாதங்கள் முழங்குறாங்க அப்படின்றத பார்க்கிறோம். சரிங்களா? அப்ப கௌரவர்களோட நம்பிக்கை என்ன பண்ணுது, அந்த சங்கநாதம் குலைக்குது. குலைக்குது மீன்ஸ் அவங்க வந்து அவங்களோட மனம்லாம் அப்படியே நொறுங்கி போகுது, சிதறி போகுது. சரிங்களா? எதனால அப்படின்னு பார்த்தோம்னா, யாரு தவறு பண்றாங்களோ அவங்களுக்கு தான் என்ன ஆகும், பயம் வரும் இல்லைங்களா? பொதுவா நம்மளே ஒரு விஷயம் நம்ம தப்பு பண்றோம் அப்படின்னா நம்மளுக்குள்ளார ஒரு கில்ட்டி கான்ஷியஸ்னஸ் வரும், ஒரு பயம் வரும் இல்லைங்களா? குழந்தைங்களுக்கெல்லாம் நம்ம வந்துட்டு நம்ம ஸ்கூல்ல படிக்கும் போதும் ஹோம்ஒர்க் பண்ணிட்டு வான்னு சொல்லியிருப்பாங்க. பண்ணிட்டு வந்திருந்தோம் அப்படின்னா பயம் இல்லாம இருப்போம். ஹோம்ஒர்க் பண்ணாம போனோம்னா பயப்படுவோம் இல்லைங்களா? So அந்த மாதிரிதான். எல்லாருமே அட்மிட் பண்ணிக்கோங்க, மியூட் பண்ணிக்கோங்க. ஹரே கிருஷ்ணா. ஓகே. அந்த வகையில் இப்ப என்ன ஆகுது அப்படின்னா, கௌரவர்களோட மனம் வந்து இந்த சங்கநாதம், இந்த ஒலி சத்தம்லாம் கேட்டோடனே அவங்களோட மனம் வந்து இதயம் வந்து சிதறி போகுது பயத்துல அப்படின்றத பார்க்குறோம். அதே பாண்டவர்களோட மனம் எப்படி இருக்கு, எந்த பயமும் இல்லாம இருக்கு அப்படின்றத பார்க்குறோம். சரிங்களா? அதுக்கப்புறம் 9 அறிகுறிகள் என்னென்ன அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்க போறோம். என்னென்ன அறிகுறிகள் அப்படின்னா, இன்னும் போர் ஆரம்பிக்கல. இப்பதான் சங்கநாதமே முழங்கியிருக்கு. சரிங்களா? ஆனா, யாரு போர்ல வெற்றி அடைவாங்க அப்படின்றதுக்கான அறிகுறிகள் நம்ம இங்க பார்க்குறோம். பாண்டவர்கள் தான் ஜெயிப்பாங்க அப்படின்றதுக்கான அறிகுறி தான் நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, புனித பூமி. நம்ம ஏற்கனவே பார்த்தோம் இல்லையா? குருக்ஷேத்திரம் அப்படின்றது, அந்த குருக்ஷேத்திரம்ன்றது புனிதமான ஸ்தலம். தர்மம் தான் அங்க தழைக்கும். அப்படின்ற பட்சத்துல பாண்டவர்கள் தான் தர்மத்தை ஃபாலோ பண்றாங்க. அதனால அந்த இடம் யாருக்கு சாதகமா இருக்கு? பாண்டவர்களுக்கு சாதகமா இருக்கு அப்படின்றத பார்க்குறோம். ஸோ அந்த வகையில பாண்டவர்கள் வெற்றி அப்படின்ற அறிகுறி தெரியுது. இன்னொன்னு வந்து தெய்வீக தேர். சரிங்களா? இது என்னன்னா, அர்ஜுனனுக்கு வந்து அக்னி தேவர் ஒரு தேர் குடுக்குறாங்க. சரிங்களா? பரிசா. அர்ஜுனர் எப்படி அப்படின்னா, எல்லாருக்கும் நல்ல நல்ல விஷயங்கள்லாம் செஞ்சு, எல்லார்ட்டயும் அன்ப காமிச்சு, எல்லாருக்கும் நல்ல விஷயங்கள்லாம் செஞ்சு, அவங்க எல்லாரோட அ அன்பு, அப்புறம் வந்து அந்த கிஃப்ட் இதெல்லாம் வாங்கி வச்சிருப்பாங்க. சரிங்களா? அந்த மாரி அக்னி தேவர் வந்து அவங்களுக்கு பரிசா குடுத்த தேர் இது. ஆம். எந்த டைரக்ஷன்ல வேணாலும், எவ்வளோ ஃபாஸ்ட்டா வேணாலும் போகும். அந்த மாரியான தேரு. சரிங்களா? வலிமை வாய்ந்தது. அதுக்கப்புறம் வந்து அவங்களோட அந்த தேர்ல வந்து ஒரு கொடி இருக்கு. அந்த கொடியில யார் இருக்காங்கன்னா, ஹனுமான் இருக்காங்க. சரிங்களா? கபித்வஜா அப்படின்னு சொல்லுவாங்க இந்த கொடிய.
அந்த கொடியில வந்து ஹனுமான் இருக்காங்க. ஹனுமான் இருந்தாலே அந்த இடத்துல என்ன இருக்கும்? வெற்றியும் பலம் இல்லைங்களா? ஸோ அந்த வகையில ஹனுமான் வந்து அந்த கொடியில இருக்காங்க. ஸோ ஹனுமான் இருக்கனாலயும் வெற்றியும் பலமும் பாண்டவர்கள் சைடுல இருக்கு. அதுக்கப்புறம் பாஞ்சஜன்யம் பகவானோட சங்கநாதம். சங்கோட முழக்கம்னாலே மங்களகரமானது. அதுலயும் அது வந்து பகவானோட சங்கு யாருக்கு சப்போர்ட் பண்ணுது? பாண்டவர்களுக்கு சப்போர்ட் பண்ணுது. ஸோ அதனால பாண்டவர்கள் தான் வெற்றி அப்படின்னு. அப்புறம் பகவானே இவங்க பக்கம் தான் இருக்காங்க. யார் பக்கம்? பாண்டவர்கள் பக்கம் இருக்காங்க. ரிஷிகேஷா அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இந்த ஸ்லோகத்துல பகவான் நாமம் வந்து ரிஷிகேஷான்னு வரும். ரிஷிகேஷனா புலன்களின் அதிபதி அப்படின்னு நம்ம பார்க்குறோம். சரிங்களா? ஸோ அந்த வகையில பகவான் வந்து யார் பக்கம் இருக்காங்க? பாண்டவர்கள் பக்கம் இருக்காங்க. அப்ப பகவான் எங்க இருக்காங்களோ அங்க வெற்றி. அதுக்கு ஒரு வார்த்தையே இருக்கு. ராகே கிருஷ்ணா மாரேக்கே, மாரே கிருஷ்ணா ராகேக்கேன்னு சொல்லுவாங்க. கிருஷ்ணா ஒருத்தவங்கள காப்பாத்தணும்னு நினைச்சா யாராலையும் அழிக்க முடியாது. பகவான் ஒருத்தவங்கள அழிக்கணும்னு நினைச்சா யாராலையும் காப்பாத்த முடியாது. அந்த இது எப்பயும் சொல்ற எக்ஸாம்பிள் தான். பிரகலாதரை பகவான் காப்பாத்தணும்னு நினைச்சாங்க. யாராலையும் அவங்கள அழிக்க முடியல. அதே மாதிரி ஹிரண்யகசிபு அழிக்கணும்னு நினைச்சாங்க. யாராலையும் காப்பாத்த முடியல. இல்லைங்களா? ஸோ அது மாதிரி யார் ஒருத்தவங்க பகவான் யார் கூட பகவான் இருக்காங்களோ பாதுகாப்புல பகவான் பாதுகாப்புல இருக்காங்களோ அவங்களுக்கு கண்டிப்பா வெற்றி அப்படின்றத நம்ம பார்க்குறோம். சரிங்களா? அதுக்கப்புறம் அதிர்ஷ்ட தேவதை மகாலட்சுமி அம்மா. பகவானோட இதயத்துல தான் மகாலட்சுமி அம்மா வாசம் பண்றாங்க. இல்லைங்களா? அப்ப பகவான் எங்க இருக்காங்களோ அங்க மகாலட்சுமி அம்மாவும் இருப்பாங்க. மகாலட்சுமி அம்மா இருக்கிற இடத்துலலாம் சர்வ மங்களம் இருக்கும். இல்லைங்களா? லக்ஷ்மி கடாட்சியத்தோட இருக்கும். எந்த அமங்கலமும் இருக்காது. அதனாலேயும் பாண்டவர்களுக்கு வெற்றி அப்படின்றத பார்க்குறோம். அப்புறம் வந்து தெக்த ஜீவிதான்னு சொல்லுவாங்க. எதிரிகளோட இதயம் வந்து ரொம்ப பயத்துல இருக்கு அப்படின்றது. ஏன்னா துரியோதனன் சொல்லுவாங்க, எனக்காக உயிரை கொடுக்கறதுக்கு இங்க நிறைய பேர் இருக்காங்கன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? பயத்துல வர வார்த்தை அது. எனக்காக வெற்றியை தேடி தரத்துக்கு நிறைய பேர் இருக்காங்கன்னு சொல்லல. உயிரை கொடுக்கறதுக்குன்னு. அதே மாதிரியே நடந்தது. இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி அவங்களோட அந்த பயம் அப்படின்றது. அது மாதிரி மங்களமான நேரம். அது என்ன அப்படின்னா, மோக்ஷதா ஏகாதசி அப்ப இந்த போர் வந்து ஸ்டார்ட் ஆச்சு ஒன்று. ஏகாதசி வந்து பகவானுக்கான நாள் அது. சரிங்களா? நம்ம வந்து விரதம் இருக்கணும் அப்படின்னாலும் பகவானுக்கு ஏகாதசி அப்போ தான் இருப்போம். அந்த வகையில் பகவானு குறித்தான நாள். அன்னைக்கு தான் பகவத்கீதையும் பேசப்பட்டுச்சு. அதை உபதேசம் பட்டுச்சு. அதாவது பகவான் உபதேசம் பண்ணாங்க. அதே மாதிரி போரும் அன்னைக்கு தான் ஆரம்பிச்சது. அந்த வகையிலும் பாண்டவர்களுக்கு அது ஒரு உகந்த நாள் ஆகுது. வெற்றிக்கான அடையாளமாக பார்க்குறோம். அப்புறம் வந்து காண்டீபம். காண்டீபம்ன்றது அர்ஜுனனோட வில்லு. சரிங்களா? அதுவும் அக்னி தேவர் கொடுத்தது. இது கூட அவங்க வந்து பாசுபதாசிரமம் வச்சுருந்தாங்க. சிவபெருமான் கொடுத்த வில்லு. சரிங்களா? இது ரெண்டுமே அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குது அப்படின்றத நம்ம இங்கே பார்க்குறோம். சரிங்களா? ஸோ இந்த மாதிரியான காரணங்கள் இது வந்துட்டு என்னன்னு தெரியல. சரிங்களா? ஸோ இந்த மாதிரியான காரணங்கள் அர்ஜுனனுக்கான வெற்றியை குறிக்கிற விஷயங்களை நம்ம பார்க்குறோம். போர் பண்ணுறதுக்கு முன்னாடியே. இப்போ நம்ம இங்கே வந்து கிருஷ்ணர் அமைதியான ஆசிரியர் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். யாருக்கும் வாசிக்கணுமா? மேம் நான் வாசிக்கிறேன் மேம். அவசியம் வாசிக்கிறேன். பிரபுஜி வாசிக்கிறேன். அமைதியான ஆசிரியர் தேரோட்டி இறைவன் தன் பக்தனுக்காக ஒரு சேவகன் நிலையை எடுக்கிறார். செவிமடுப்பவர் அவர் இன்னும் உபதேசிக்கவில்லை, அவர் கேட்கிறார். புன்னகை பதற்றத்தின் மத்தியிலும் அமைதியை காக்கிறார். கீழ்ப்படிதல் படைகளுக்கு இடையில் தேரை நிறுத்த அர்ஜுனனின் கட்டளையை பின்பற்றுகிறார். ஹரே கிருஷ்ணா. ஆக்சுவலா 9 காரணங்கள் நம்ம பார்க்கிறோம். 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9. இதோட இது வந்திருக்கு. சரிங்களா? இது நெக்ஸ்ட்ல வந்திருக்கு. பிரபுஜி மியூட் பண்ணிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஸோ இப்போ வந்து கிருஷ்ணர் வந்து அமைதியான ஆசிரியர் அப்படின்னு பார்க்குறோம். ஒரு விஷயம் மட்டும் என்னன்னா, நல்லபடியாக பகவத்கீதை வாசிக்கணும். சரிங்களா? பகவானோட நாம ரூப குணலீலைகள் நல்லபடியாக கேட்கணும். கேட்டோன்னா இப்படிப்பட்ட கிருஷ்ணாவுக்கு நான் ஏன் இவ்வளோ நாள் பக்தி பண்ணாமல் இருந்தேன் அப்படின்ற அளவுக்கு நமக்கு எண்ணம் வரும். ஏன்னா அப்படிப்பட்டவங்க பகவான் தன்னோட பக்தரை அவ்வளவு அழகாக பாதுகாப்பாங்க. சரிங்களா? உடனே பக்தர்ன பார்ஷியாலிட்டி அப்படின்னா இல்லை. அதுவுமே போக போக தெரியும். சரிங்களா? ஏன்னா பக்தர்கள் அப்படின்னாலே அதர்மம் பண்ணிட்டு பக்தனா இருக்கலாம்னா முடியாது பகவான்கிட்ட. சரிங்களா? தர்மம் அப்படின்றது தான். பகவானாலே அந்த குவாலிட்டிஸ்லாம் 12th சாப்டரில் நம்ம பார்ப்போம். கிருஷ்ணாவுக்கு பிடிச்ச மாதிரியான குவாலிட்டிஸ்லாம் எப்படி இருக்கணும் அப்படின்னு. ஸோ அந்த இடத்துல வரும்போது தெரியும்.
பக்தன் அப்படின்னும் போதே அது வந்து ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு ஹாப்பியான ஒரு பிளேஸ் அது நமக்கு. சரிங்களா? ஓகே, நம்ம பார்க்கலாம். இங்க வந்து தேரோட்டியா இருக்காங்க. பகவான் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ஜட உலகங்கள், ஆன்மீக உலகம் எல்லாத்தையும் உருவாக்கி இயக்கிட்டு இருக்கிறவங்க பகவான். சுப்ரீம் பர்சனல் ஆஃப் காட். அவங்க கிட்ட இருந்து எல்லாமே உருவாகியிருக்கு. ம். பாகவதத்திலயும் நீங்க வந்து இப்ப பகவத்கீதை கிளாஸ்ல தான் ஜாயின் பண்ணியிருக்கீங்க. ஆனா நெறைய பாகவதம் கிளாஸஸும் உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? எல்லாமே உங்களுக்கு குரூப்ல ஷேர் பண்ணுவாங்க. பாகவதம் கிளாஸு, தமிழ்லயும் உண்டு, இங்கிலீஷ்லயும் உண்டு. சரிங்களா? அதே மாரி பகவத்கீதை கிளாஸு, கோயில்ல இருக்கிற மங்களாரத்தி அந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு குரூப்ல ஷேர் ஆகும். என்னென்ன கிளாஸஸ் இருக்கோ அத்தனை கிளாஸஸும் உங்களுக்கு நல்லபடியா கிடைக்கும். ஸோ இது எதுக்காக இப்ப சொல்றேன்னா, பகவான பத்தி பாகவதத்துல கேட்கும்போது, பகவத்கீதையில நம்ம கேட்கும்போது, தன்னோட பக்தனுக்கு பகவான் எப்படிலாம் இருக்காங்க? அப்படின்னு பார்க்கும்போது நமக்கே ஆசை வரும். நான் ஏன் பக்தனா இல்ல பகவானுக்கு அப்படின்ட்டு. சரிங்களா? இங்க பார்த்தீங்கன்னா என்ன பண்றாங்க? இறைவன் தன் பக்தனுக்காக ஒரு சேவகன் நிலையை எடுக்கிறார். பக்த வத்சலா ஹரே கிருஷ்ணா சாரி. பக்த வத்சலா பகவான். சரிங்களா? தேர் ஓட்டுறாங்க. அர்ஜுனன் வந்து தேர் தட்டுல இருக்காங்க. இவங்க என்ன பண்றாங்க? தேர் ஓட்டுறாங்க. எவ்வளோ பெரிய விஷயம் இல்லையா? சுப்ரீம் பர்சன்ட் ஆஃப் காடட் என்ன பண்றாங்க? ஒரு கம்பெனியோட சேர்மன் வந்து டிரைவர எடுத்து பின்னாடி உட்கார வச்சுட்டு, கார் ஓட்டிட்டு போனா எப்படி இருக்கும்? அந்த மாரி. அது நடக்குமான்னா, ரொம்ப ரேரா நடக்கும் இல்லைங்களா? சமயத்துல நடக்காது. ஆனா இங்க வந்து பகவான் வந்து தேர் ஓட்டுறாங்க. அதுவும் தேர் ஓட்டும்போது வந்து பக ரொம்ப இரைச்சலா இருக்கும். தேர் ஓட்டுறப்போ வந்து ரொம்ப அப்படியே ப்ளசன்ட்டாலாம் இருக்காது. ஏன்னா போர்க்களத்துல தேர் ஓட்டுறாங்க. அப்ப என்ன ஆகும்? அர்ஜுனன் வந்து ஒரு ஒரு இடத்துலயும் இறங்கி பகவான்ட்ட வந்துட்டு, தேர வந்து ரைட் சைடு கொண்டு போங்க பகவானே. தயவு செஞ்சு லெஃப்ட் சைடு கொண்டு போங்க பகவானேலாம் சொல்ல முடியாது. ஒரே இரைச்சல், சப்தம், நெறைய அம்புகள், ஆயுதங்கள்லாம் வந்து மேல விழும். அந்த மாரி நேரத்துல ரைட் சைடு போகணும் அப்படின்னா, பகவான் வந்து தன்னோட முட்டியால ரைட் சைடு இடிப்பாங்க. அப்ப பகவான் ரைட் சைடு போவாங்க. லெஃப்ட் சைடு இடிச்சா லெஃப்ட் சைடு போவாங்களாம். சரிங்களா? ஸோ அந்த அளவுக்கு தன்னோட பக்தனுக்கு என்ன பண்றாங்க? தேர் ஓட்டுறாங்க அப்படின்றத பார்க்குறோம். அது அந்த அந்த பக்தனை வேல்யூ பண்ற ஒரு நிலை. பகவானோட சிறப்பு பக்த வத்சலா அப்படின்றதுல. அது மாதிரி செவி மடுக்கிறாங்க. அர்ஜுனன் எல்லாம் சொல்றதை எல்லாம் கேட்குறாங்க. குறுக்க எதுவும் சொல்லல. என்னென்ன சொல்லணுமோ சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அமைதியா கேட்குறாங்க. அதுக்கப்புறம் புன்னகை கொடுக்குறாங்க. இவ்வளோ வருத்தப்படுறியா, வேதனைப்படுறியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்மைல். அந்த ஸ்மைல் பார்க்கும்போதே என்ன ஆகும்? இதயத்துல ஒரு அமைதி, சந்தோஷம், ஒரு தைரியம், பாதுகாப்பு எல்லாம் ஏற்படும். இப்போ குழந்தை வந்து எக்ஸாம் நல்லா எழுதல. பயத்தோட வரும். ஐயோ! நம்ம எக்ஸாம் நல்லா எழுதலையேன்னு. அம்மா வந்துட்டு கோபப்படாம அமைதியா பார்த்துட்டு ஒரு ஸ்மைல் பண்ணாங்கனாலே குழந்தைக்கு பயம் போயிடும். இல்லையா? பரவால்ல அப்படின்ட்டு. அதோட அந்த பாதி டென்ஷன் குறைஞ்சிரும். ஸோ அந்த மாரி பகவான் என்ன பண்றாங்க? இவ்ளோ பதற்றத்திலயும் அர்ஜுனனுக்கு அமைதியா ஒரு ஸ்மைல் ஒண்ணு குடுக்குறாங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் கீழ்ப்படிதல். படைகளுக்கு இடையில் தேரை கொண்டு போய் நிறுத்து அப்படின்னு சொல்றாங்க. 2 படைக்கு நடுவுல தேர கொண்டு போய் நிறுத்துங்க அப்படின்றாங்க. அத அப்படியே கேட்குறாங்க. ஏன்? எதுக்கு? நான் ஏன் செய்யணும்? நான் சொல்றத நீ செய். இல்ல. நீ சொல்றியா? நான் செய்றேன். அதுதான். அப்ப பக்தனோட நிலை எப்படி இருக்கு? பகவானோட நிலை எப்படி இருக்கு? தன்னோட பக்தனோட வேர்ட்ஸ பகவான் வந்து ஒபே பண்றாங்க. இல்லையா? அப்போ ஏன் நம்ம பக்தி இன்னும் பண்ணல? ஏன் நம்ம இன்னும் பக்தன் ஆகல? அப்படின்றது நம்மளுக்கு ஏற்படும். ஸோ அதனால எல்லாருமே நல்லபடியா சாண்டிங் பண்ணுவோம், பக்தி பண்ணுவோம் பகவான்ட்ட. சரிங்களா? அப்படிப்பட்ட சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட். ரொம்ப இனிமையானவங்க, ரொம்ப ஸ்வீட். ஹரே கிருஷ்ணா. இப்ப வந்து அர்ஜுனனோட நிலை நம்ம பார்க்குறோம். இங்க பார்த்தீங்கன்னா, தி தி திருதராஷ்டிரோடது பார்த்துட்டோமா? துரியோதனது பார்த்தோமா? இப்ப அர்ஜுனனோடது பார்க்குறோம். ஒரு நிமிஷம். ம். என்னென்ன இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்களும் பயத்துல இருக்காங்க இப்ப. ம். எதனால பயம்? துரோணாச்சாரியார அழிக்கணும், பீஷ்மர அழிக்கணும், வம்சமே நிக்குது முன்னாடி, நெறைய போர் வீரர்கள் இருக்காங்க, எல்லாருக்கும் சிரமம், எல்லாருக்கும் வேதனை, ஒரு சின்ன நிலத்துக்காக இவ்வளவு பாடா? அப்படின்னு சொல்லி அவங்க வருத்தத்துல இருக்காங்க. அதனால என்ன ஆகுது அவங்களுக்கு? அவயங்கள்லாம் நடுங்குது, வாய் உலருது, மயிர் சிலிர்க்கிறது, காண்டீபம் அப்படியே கையிலேருந்து நழுவுது. சரிங்களா? இது வந்து மரண பயம். ஐயோ! போர்ல நான் கலந்துக்கிட்டு எனக்கு மரணம் வந்துருச்சுன்னா என்ன பண்றது? நான் தோத்து போயிட்டேன்னா என்ன பண்றது? அந்த பயம் இல்ல. எல்லாருக்கும் சிரமம் வருமே! எல்லாரும் கஷ்டப்படுவாங்களே! அப்படின்னு அந்த கருணையினால வர பயம் அப்படின்றத பார்க்குறோம். இதுதான் வந்து ஒரு சாத்வீக குணத்துல இருக்கிறவங்களோட ஒரு நிலை. யாருக்கும் சிரமம் ஏற்படக்கூடாது அப்படின்ற ஒரு நிலையில இருக்கிறவங்க. சரிங்களா? நம்ம முடிஞ்ச வரைக்கும் அந்த நிலையில இருக்கிறதுக்கு ட்ரை பண்ணணும். இப்ப போர் பண்றதுக்கு இப்ப அர்ஜுனன் நிலைய பார்த்துட்டோமா? இப்ப அவங்களுக்கு போர் பண்ற மூட்ல இருக்காங்களான்னா இல்ல. போர்லேருந்து விலகுறதுல தான் அவங்க
அவங்களோட இதயம் வந்து இருக்குது, தாட்ஸ் இருக்குன்றதை பார்க்குறோம். அப்போ அதுக்கு காரணம் என்ன? அதை தான் பார்க்குறோம். அர்ஜுன விஷாத யோகம் தலைப்பு அதுதானா? என்ன காரணம் அப்படின்னா, ஒன்று இரக்கம், இன்னொன்று மகிழ்ச்சியின்மை. நான் போர் பண்ண மாட்டேன், ஏன்னா இரக்கம், எல்லாரும் நல்லா இருக்கணும், யாரும் சிரமப்படக்கூடாது, அது ஒரு காரணம். மகிழ்ச்சி இல்லை. இப்போ வந்து சண்டைனாலே மகிழ்ச்சியானா கிடையாது இல்லைங்களா? விட்டு கொடுத்தா தான் மகிழ்ச்சி. சண்டைனா மகிழ்ச்சி இருக்குமா? ஒரு வீட்லயே சண்டைனாலுமே மன நிம்மதி போயிடும். அமைதி இல்லாமல் சந்தோஷம் இல்லாமல் இருக்கும் இல்லைங்களா? அது மாதிரி ராஜ்யம்லாம் வந்துட்டு கிடைச்சதுக்கப்புறம் எல்லாரோடையும் சேர்ந்து அனுபவிக்கணும் அதை. யாருமே இல்லாமல் ராஜ்யம் மட்டும் இருக்கும்போது அதில் என்ன மகிழ்ச்சி இருக்கும்? அதை தான் அவங்க சொல்கிறாங்க. பாபம் பற்றிய பயம். அவங்க தான் பாபம் பண்ணுறாங்க, நானும் பாபம் பண்ணணுமா அப்படின்னு. அவங்க என்ன பாபம் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, ஆத்தத்தாயினர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? யாரெல்லாம் சொல்லுவாங்க அப்படின்னா, 6 விஷயங்கள். சரிங்களா? வேதத்தில் வந்து சொல்லியிருக்காங்க, 6 விஷயம் இருக்குது. இந்த 6 விஷயத்தில் ஒரு விஷயம் செஞ்சால் கூட அவங்கள ஏன் எதுக்குன்னு கேட்காம தண்டிக்கலாம் அப்படின்னு வேதம் சொல்லுது. சரிங்களா? என்னென்ன விஷயம் 6 விஷயம் அப்படின்னு பார்த்தோன்னா, ஒருத்தவங்களுக்கு விஷம் கொடுக்கறது, வீட்டுக்கு நெருப்பு வைக்கிறது, அடுத்தவங்களோட நிலத்தை அபகரிக்கிறது, அடுத்தவங்களோட பொருளை அபகரிக்கிறது, ஆயுதத்தால் யாரையாவது தாக்குனா, இன்னொன்று பெண்ணை துன்புறுத்தினா. சரிங்களா? ஆத்தத்தாயினர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னன்னா, இந்த 6 விஷயம் அதில் ஏதாவது ஒன்று செஞ்சாலும் அவங்களுக்கு என்னன்னு கேட்காம தண்டனை கொடுக்கலாம் அப்படின்றது தான். இப்போ இந்த பாபங்கள்லாம் இவங்கெல்லாம் பண்ணியிருக்காங்களா கௌரவர்கள் பாண்டவர்களுக்குன்னா? எஸ். இல்லையா? விஷம் கொடுத்தாங்களா பீமனுக்கு? ஆமாம். அதுக்கப்புறம் வாரணாவதத்தில் அவங்களுக்கு அரக்கு மாளிகையில் நெருப்பு வச்சாங்களா? வீட்டுக்கு நெருப்பு வைக்கிறது. அதுக்கப்புறம் ஆயுதத்தால் தாக்குறாங்களா போர்க்களத்தில்? எஸ். அதுக்கப்புறம் அவங்களோட நிலத்தை அபகரிக்கிறாங்களா? அஸ்னாபுரம் இந்திரபிரஸ்தம். அவங்களோட பொருளெல்லாம் அபகரிக்கிறாங்களா? செல்வத்தெல்லாம்? ஆமாம். அதுக்கப்புறம் திரௌபதி அம்மா துன்புறுத்தினாங்களா? எஸ். ஓகே. இப்போ இந்த 6 விஷயத்தையும் நல்லபடியாக பண்ணியிருக்காங்க யார்? கௌரவர்கள். அப்போ அவங்க தான் பாபம் பண்ணுறாங்க அப்படின்போது நம்மளும் பாவம் பண்ணணுமா? நமக்கு தான் இதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு தெரியுமே, அப்போ நம்ம ஏன் பாவம் பண்ணணும்? அது பண்ண வேண்டாமே அப்படின்றத அர்ஜுனன் வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் குல தர்மம் அழிஞ்சு போகுதுன்னு. ஏன்னா போர் பண்ணுறதுக்கு எல்லா குடும்பத்துலேருந்தும் ஜென்ஸ் வந்திருப்பாங்க இல்லையா? அப்பா, அண்ணன், ஹஸ்பண்டு, தம்பி, பிள்ளை இப்படி வந்திருப்பாங்க. அவங்களாம் அழிஞ்சு போயிட்டாங்க போர்க்களத்துலன்னா, அந்த குடும்பம் வந்து சரியான ப்ராப்பரான கைடன்ஸ் இல்லாமல் இருக்கும், பாதுகாப்பு இல்லாமல் இருக்கும் இல்லைங்களா? ஸோ அதனால குடும்பத்தோட குலதர்மம் அழிஞ்சு போயிடும் அப்படின்ற அந்த பயம். அதுக்கப்புறம் தயக்கம். போர் பண்ணணுமா வேண்டாமா? போர்க்களம் வரைக்கும் வந்தாச்சு, சங்கநாதமும் முழங்கியாச்சு. ஆனால் இப்போ வந்து அவங்களுக்கு ஒரு 2 மனமாக இருக்குது, செய்யணுமா வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு. இந்த இடத்துல தான் ரொம்ப முக்கியமான விஷயம் நம்மளுக்கு லைஃப் லெசன் என்ன அப்படின்னா, போர்க்களத்தில் நிறைய பேர் இருந்தாங்க இல்லையா? பீஷ்மர் இருந்தாங்க, துரோணாச்சாரியர் இருந்தாங்க, யுதிஷ்ட மகாராஜர் இருந்தாங்க இல்லையா? அர்ஜுனன் யாருக்கிட்ட போய் சரணாகதி பண்ணாங்க? அதான் நமக்கு லெசன். சரிங்களா? பீஷ்மர் யாரு? 12 மகாஜன்ல ஒருத்தவங்க. தர்மம் ரொம்ப தெரிஞ்சவங்க. துரோணாச்சாரியார் யாரு? அர்ஜுனனோட குரு. குருனாலே எல்லாமே சொல்லிக் கொடுக்குறவங்க. யுதிஷ்டர் யாரு? தர்மத்தோட உருவம். சரிங்களா? இப்படி நிறைய பேர் போர்க்களத்துல இருந்தாங்க. ஆனா அர்ஜுனன் யார்கிட்ட போய் கைடன்ஸ் எடுத்துக்கிட்டாங்க? பகவான் கிட்ட. அதுதான் நம்மளும் பண்றோம். சரிங்களா? நம்மள சுத்தி நிறைய நல்ல நல்ல விஷயங்கள்லாம் இருக்கும். இல்லாம இருக்காது. எல்லாமே நல்ல விஷயங்கள் தான் இருக்கும். ஆனா, நம்ப யாருகிட்ட போய் நம்ம என்ன பண்ணணும்? சரணாகதி பண்ணணும். அர்ஜுனன் அத தான் நமக்கு சொல்லிக் குடுக்குறாங்க. பீஷ்மர்ட்ட போல, துரோணாச்சாரியார்ட்ட போல, யுதிஷ்ட மகாராஜர்ட்ட போல, கிருஷ்ணா கிட்ட போனாங்க. அதே தான் நமக்கும். இப்ப அர்ஜுனனுக்கு கிருஷ்ணர் ஸ்வயம் கிருஷ்ணாவா இருந்தாங்க. நமக்கு எப்படி இருக்காங்க? பகவத்கீதையா இருக்காங்க. கிரந்தமா இருக்காங்க. நமக்கு பகவத்கீதை தரணுன்றதுக்காக தான் அர்ஜுனன் மூலியமா பகவான் பகவத்கீதையை நமக்கு கொடுத்தது. அர்ஜுனன் ஏற்கனவே பியூர் டிவோட்டி. அவங்களுக்கு பகவத்கீதையெல்லாம் படிச்சு தான் அவங்க பக்தி பண்ணணும்னு இல்லை. ஆல்ரெடி அவங்க பகவானோட பக்தன். ஸ்கில்ஸ்லயும் ரொம்ப சிறந்தவங்க, குணத்திலயும் ரொம்ப சிறந்தவங்க, பக்தியிலும் ரொம்ப சிறந்தவங்க. கிருஷ்ணா டிவோட்டி எல்லாத்துலயுமே பெஸ்ட்டாக தான் இருப்பாங்க. சரிங்களா? அந்த வகையில எல்லாத்துலயும் பெஸ்ட்டா இருக்கிற அர்ஜுனனுக்கு பகவத்கீதை வேணுமா? இல்ல. ஆனா அந்த அர்ஜுனன் மூலியமா நமக்கு என்ன பண்றாங்க பகவான்? நம்ப மேல உள்ள அக்கறை, நம்ப மேல உள்ள அந்த பிரியம், நம்ம ரொம்ப சுக்ருத்தி உள்ள சோல்ஸு. பகவத்கீதை நம்ம வாழ்க்கையில நம்மளுக்கு கிடைச்சதே பெரிய விஷயம். ஹியூமன் லைஃப்ல. சரிங்களா? நெறைய பேர் என்னமோ பகவத்கீதை நான் வேணான்னு சொல்லிட்டேன்னு இருப்பாங்க. அது பெரிய விஷயம் கிடையாது. அவங்களுக்கு அந்த சுக்ருதி இல்லைன்னு அர்த்தம். நமக்கு கிடைச்சிருக்கு. நமக்காக கொடுத்த பகவத்கீதை. பர்சனலா ஒவ்வொருத்தவங்களும் அப்படிதான் எடுத்துக்கணும். எனக்காக கிருஷ்ணா கொடுத்துருக்காங்க. கிருஷ்ணரே என் முன்னாடி உபதேசமா இருக்காங்க. அப்படின்னு நம்ம பகவத்கீதையை ஸ்வீகரிச்சு, வேல்யூ பண்ணி
பக்தி பண்ணணும் நம்ம வாழ்க்கையில். அந்த ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸையும் ஃபாலோ பண்ணணும். சரிங்களா? அதுதான் நம்ம பகவானை வேல்யூ பண்ணுறது, பகவானை வழிபாடு பண்ணுறதுன்றதே அதான் முறை. தேங்காய் உடைக்கிறது இல்லை, சூடம் காமிக்கிறது இல்லை. பகவானை நம்ம வழிபாடு பண்ணுறோம் அப்படின்னா பகவத்கீதை உபதேசத்தை நம்ம வாழ்க்கையில் கொண்டு வர்றது தான் அந்த வழிபாடு. சரிங்களா? ஸோ அந்த வகையில் நம்ம என்ன பண்ணணும்? பகவத்கீதையை நம்ம ஸ்வீகரிச்சுக்கணும். எப்படி அர்ஜுனன் கிருஷ்ணா கிட்ட போய் உபதேசம் எடுத்தாங்களோ நமக்காக தான். சரிங்களா? அந்த பகவத்கீதையை நமக்காக அவங்க மூலியமா பகவான் கொடுத்ததை நம்ம ஸ்வீகரிச்சுக்கணும். ஸோ வாழ்க்கையில் நம்மளுக்கு தோணலாம், தெய்வ வழிபாடு உயர்ந்தது, இந்த பித்ரு வழிபாடு உயர்ந்தது, இது நல்லது, அது நல்லது. கண்டிப்பாக நல்லது தான். ஆனால் எல்லாத்தையோட உயர்ந்தது என்னன்னா கிருஷ்ண பக்தி. அதை நம்ம ஸ்வீகரித்து பக்தி பண்ணணும். ஏன்னா பிறப்பிறப்பு சுவிட்சில் நம்மளுக்கு வெளியில் கொண்டு வர மார்க்கம் எங்கே தான் இருக்குது? கிருஷ்ண பக்தியில் தான் இருக்குது. மற்றதெல்லாம் நம்ம பண்ணோன்னா இதே உலகத்துல நம்ம இருப்போம், அவ்வளோதான். சரிங்களா? ஆனால் கிருஷ்ண பக்தியில் மட்டும்தான் பிறப்பிறப்பு சுவிட்சிலேருந்து விடுதலையாகி பகவான் லோகத்தை அடைய முடியும். ஸோ அதனால் நம்ம பகவத்கீதை நம்ம ஸ்வீகரிச்சுக்கணும். இப்போ இந்த 5 காரணங்கள் இருக்கு இல்லையா? இன்னைக்கு கொஞ்சம் டைம் ஆகுது. ஏன்னா இன்ட்ரடக்ஷன் பார்த்துட்டு கிளாஸும் கொஞ்சம் லேட்டாக ஸ்டார்ட் பண்ணிட்டோம். சாரி அதுக்காக. இந்த கடகடன்னு பார்த்தோம். சரிங்களா? இந்த 5 காரணங்கள். இரக்கம் மற்றும் பயனற்றது அப்படின்றதுல என் சொந்த உறவினர்களையும் ஆசிரியர்களையும் கொண்டு நான் எப்படி மகிழ்ச்சியாக இருக்க முடியும்? நம்மளே இப்போ வந்துட்டு ரன் பண்ணுறோம், ஓடுறோம். இதை அடையணும், அதை அடையணும், சம்பாதிக்கணும், சொத்து சேர்த்து வைக்கணும். எதுக்காக? பின்னாடி குழந்தைங்களுக்காக, இல்லைன்னா ஒய்ஃபுக்காக, ஹஸ்பண்டுக்காக அப்படின்னு தான் இல்லையா? உழைச்சிட்டு வீட்டுக்கு வந்த உடனே ஃபேமிலியோட ஸ்பெண்ட் பண்ணுறோம் இல்லையா? அதுதான். அப்போ இங்கே வந்து இந்த ராஜ்யத்தெல்லாம் போரில் வின் பண்ணி அடைஞ்சதுக்கப்புறம் திரும்பி பார்த்தா யாருமே இருக்க போகிறதில்ல. பீஷ்மர் இருக்க போகிறதில்ல, துரோணாச்சாரியர் இருக்க போகிறதில்ல, குடும்பத்தில் நிறைய பேர் இருக்க போகிறதில்ல. அப்போ வெறும் ராஜ்யத்தை மட்டும் வச்சுட்டு என்ன பண்ண முடியும்? சந்தோஷம் இல்லை இல்லையா? அப்போ ரத்தத்தால் பாதுகாக்கப்பட்ட ஒரு ராஜ்யத்தை நான் விரும்பவில்லை. நான் யாருடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறோமோ அவர்கள் இறந்துவிட்டால் வெற்றியின் பயன் என்ன? நம்ம எல்லாம் ஏர்ன் பண்ணிட்டு வரோம். ஃபேமிலின்றது ஒன்று இருந்தால் தான் அதுக்கு வேல்யூ. இல்லைன்னா அவ்வளோ உயர்ந்தது இல்லை இல்லையா? ஒரு கிட்ஸுக்கெலாம் சொல்லுவோம், பர்த்டே செலிப்ரேஷன் நானே கேக்கை கட் பண்ணி நானே சாப்பிட்றேன்னு நல்லா இருக்காது. அதே ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ்ஸை கூப்பிட்டு கேக்கை கட் பண்ணி எல்லாருமே சேர்ந்து சாப்பிட்டு நம்ம கிஃப்ட் கொடுத்து அவங்க கிஃப்ட் கொடுத்து அது ஒரு சந்தோஷம் இல்லைங்களா? ஸோ அது அப்போ இங்கே வந்து அர்ஜுனன் என்ன சொல்கிறாங்கன்னா, யாருமே இல்லைன்னா அதனால் என்ன பயன் அப்படின்றத கேட்குறாங்க. சரிங்களா? அப்போ நான் போர் பண்ண போகிறதில்ல, ஆயுதமே இல்லாமல் என்னையை அவங்க அழிச்சா கூட எனக்கு அது பரவாயில்ல அப்படின்றத சொல்கிறாங்கன்றதை பார்க்குறோம். அதே மாதிரி பெரியவங்களெலாம் அழிச்சிட்டா, அதாவது ஒவ்வொரு குடும்பத்துல இருந்தும் வர பெரியவங்களை அழிச்சிட்டா குடும்பம் என்ன ஆயிடுது? அழிஞ்சு போகுது அப்படின்றத சொல்றாங்க. ஏன்னா பித்ருகளுக்கு கொடுக்க வேண்டிய அந்த தர்ப்பணம் அப்படின்றது ரொம்ப முக்கியம். அது அவசியம் கொடுக்கணும். முடியும் முடியாது, எனக்கு பிடிக்கும் பிடிக்காது இல்லை, அவசியம் கொடுக்கணும், இல்லைன்னா பாபம் வந்து சேரும். ஸோ அப்போ அந்த மாதிரியான தர்ப்பணம் கொடுக்கறது, அந்த சம்ஸ்காரங்களை குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறது, குடும்ப பழக்க வழக்கங்கள், இதெல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் சொல்லிக் கொடுக்கணும். இப்போ அதெல்லாம் சொல்லிக் கொடுக்கறதுக்கு ஆண்மகன்கள் இல்லை அப்படின்னா என்ன ஆகும்? குடும்பத்தில் அந்த சம்ஸ்காரங்கள் ஃபாலோ பண்ணாமல் குழந்தைங்க சரியான முறையில் வளர மாட்டாங்க. அதே மாதிரி 5 பாண்டவர்கள் இருக்கும்போதே திரௌபதி அம்மாவுக்கு சிரமம் ஏற்பட்டுச்சு இல்லைங்களா? பாண்டவர்கள் முன்ன இருக்கும்போதே திரௌபதி அம்மாவுக்கு சிரமம். அப்போ ஒரு குடும்பத்தில் ஆண் இல்லை அப்படின்னாலும் பெண்ணுக்கு பாதுகாப்பு இல்லை. அப்போ அந்த பெண் வந்து சிரமப்படும் போது தேவையற்ற சந்ததிகள் வந்து அதனாலையும் வர்ணசங்கரம் கெட்டு போகும். அதனால அந்த மாதிரி யார் ஒரு குடும்பத்தை சிரமப்படுத்துறாங்களோ அவங்களுக்கு நரகம் உண்டு அப்படின்றத நான் வந்து பரம்பரையிலேருந்து கேட்டிருக்கேன் அப்படின்றத அர்ஜுனன் சொல்லுவாங்க. சரிங்களா? அதுவும் நானா சொல்ல, நான் குரு வழியா நான் கேட்டிருக்கேன். யாரெல்லாம் வந்து ஒரு குடும்பத்தை சிரமப்படுத்துறாங்களோ அவங்களுக்கு நரகம் உண்டு அப்படின்றத சொல்லி நான் போர் பண்ண விருப்பப்படல அப்படின்றத சொல்லுவாங்க. சரிங்களா? இப்போ இருமனம். எது சிறந்தது என்பதை நான் அறியவில்லை. எது நல்லது? போர் பண்ணுறதுக்கு வந்துட்டேன். போர் பண்ணணுமா கூடாதா? என்ன அவங்க வெல்றதா இல்லை நான் அவங்கள வெல்றதா எனக்கு தெரியல அப்படின்றத சொல்கிறாங்க. அப்போ தன்னோட கடமை, அவங்களோட கடமை என்ன? அவங்களோட தர்மம் என்ன? சத்திரியன் போர் பண்ணணும். ஆனால் போர் பண்ணலாமா வேண்டாமான்னு அவங்களுக்கு சிரமமாக இருக்குது, குழப்பமாக இருக்காங்க இல்லையா? ஸோ அந்த நேரம் தான் என்னென்னா ஆன்மீகத்தில் நம்ம அறிவை பெறத்துக்கு தேவையான சரணாகதி. ஏன்னா அந்த குழப்பம் வந்தப்போ தான் அவங்க என்ன பண்ணுறாங்க? கிருஷ்ணா கிட்ட போய் கைடன்ஸ் கேட்குறாங்க இல்லையா? அதே மாதிரி தான் நமக்கு வாழ்க்கையில் எது சரி தவறுன்னு தெரியாத சமயத்தில் நம்ம என்ன பண்ணணும்? பகவான்கிட்ட சரணாகதி பண்ணுறோம். ஸோ அது அந்த குழப்பம்ன்றதும் ஒரு நல்ல விஷயம்தான். ஏன்னா ஆன்மீகத்தில் நம்ம என்ன பண்ணுறோம்? முன்னேற்றம் அடைகிறோம், பகவானை தேடி போகிறோம் அப்படின்றத பார்க்குறோம். சரிங்களா? ஸோ இதுதான் அத்தியாயத்தோட ஒன்னோட ஃப்ளோ இது.
அரசனின் விசாரணை திருதராஷ்டிரர் கேட்ட கொஸ்டின். துரியோதனின் பயம் என்னன்றதை பார்த்தோம். போரின் சப்தம் சங்குகள் அதெல்லாம் பார்த்தோம். படைகளை ஆய்வு செய்யறதெல்லாம் பார்த்தோம். இவங்க சைட்ல யாரெல்லாம் இருக்காங்க, அவங்க சைட்ல யாரெல்லாம் இருக்காங்க. இன்டெப்த்து பார்க்கல, ஏன்னா இது வந்து 1 hour கிளாஸ்ன்றதுனால. ஆனால் ஆய்வு நடக்கும். அதுக்கப்புறம் அர்ஜுனனோட மனச்சோர்வு 5 விஷயங்கள், அந்த விஷாத யோகம் பார்த்தோமா, அது என்னென்ன 5 காரணங்கள் நம்ம பார்த்தோம். கருணை, பயம், அதுக்கப்புறம் வந்து பாபம் வந்து சேருமே அப்படின்னு. இன்பம் இல்லாமல், பயம்னா இன்பம் இல்லாமல் இருக்கிறது, சரிங்களா? சரி, பயம்ட்டு இன்பம் இல்லாமல் இருக்கிறது அப்படின்றது. குடும்பம் நசிந்து போகும்னு சொல்றது இருமனம். இந்த 5 விஷயங்களையும் நம்ம பார்த்தோம், சரிங்களா? ஸோ அடுத்தது வந்து தீர்வை வந்து பகவான் நாளைக்கு சாப்டர்லேயே கொடுத்துருவாங்க. செகண்ட் சாப்டர்லேயே 5 விஷயத்துக்கும் ஆன்சர் வந்து கிடைச்சிடும், சரிங்களா? அதுக்கப்புறம் வர அத்தியாயங்களை நம்மளோட ரியலைசேஷனுக்காக தான், எல்லாமே நம்மளோட ரியலைசேஷனுக்காக தான். அப்போ அர்ஜுனன் புலம்பல் யோகம் ஒரு தோல்வி அல்ல. அப்போ நம்மளுக்கு வாழ்க்கையில் சங்கடம் வருதுன்னா அது தோல்வி கிடையாது. அடுத்து நம்மள ஒரு நல்ல ஒரு நிலைக்கு கொண்டு போகிறதுக்கு தான் அந்த கஷ்டம் வந்திருக்கு அப்படின்றதே, சரிங்களா? இது தெய்வீகத்தை பேச அழைக்கும் உதவியற்ற நிலையின் உண்மையான ஒப்புதல், அதாவது சரணாகதி பண்ணுறது, சரிங்களா? அதனால தானே பகவான்கிட்ட அவங்க சரணாகதி பண்ணுறாங்க. அதே மாதிரி தான் நம்மளும் நமக்காக பண்ணுறாங்க, சரிங்களா? நமக்கு பகவத்கீதை வேணும்னு. ஹரே கிருஷ்ணா. வாஞ்சா கல்பத்ருபஸ்ய கிருபா சிந்து பய பதிதானாம் பாவனி வைஷ்ணவ நம்ம அனந்த கோடி வருஷத்துக்கு ஜெய். ஸ்ரீல பிரபாத்க்கு ஜெய். ஹரே கிருஷ்ணா. யாருக்கும் ரியலைசேஷன் ஷேரிங்ஸ் இருந்துன்னு அவசியம்